ஹரே கிருஷ்ணா மத்தியானம் மாதாஜி. ஹரே மூணு கிருஷ்ணா பேருக்கும் மாதாஜி. 3 பேருக்கும் ஓகே, போட்டுட்டோம் மாதாஜி. கிரேட் கிரேட். இன்னும் இருந்துதானா டிக்கெட்ஸ் இன்னும் காலி இருக்கு மாதாஜி, இருந்தது? நிறைய டிக்கெட் இருக்கு. இன்னும் 160 டிக்கெட் இருந்தது. ஓகே, யார் வேணாலும் போடலாம். நம்ம அந்த மோகன்தாஸ் பிரபுஜி இந்த பக்தி பக்தி சாஸ்திரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம் பிரபு. பேசினா அதுல எக்கோ ஆகுது. ஹரே கிருஷ்ணா. சோ பக்தி சாஸ்திரியில வந்து ஐ திங்க் ஜெயந்தி மாதாஜி இல்ல, இவங்க வசந்தி மாதாஜி அண்ட் இவங்க யாராவது கீதா மாதாஜி, அவங்க 2 பேரும். மாதாஜி, கீதா மாதாஜி, வசந்தி மாதாஜி. மோகன்தாஸ் பிரபுஜி இன்னைக்கு நான் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் நானு. யாருக்குன்னா சரி. கீதா மாதாஜிக்கு. நம்ம ஆல்ரெடி நீங்க எல்லாரும் டெஸ்ட் எழுதிருக்கீங்க இல்லையா? சேம் திங் யூ கிவ் டு ஹர். ஓகே ஓகே, ஓகே மேம். அதுல நீங்க ஆன்சர்ஸ் பார்த்து ஓகேன்னா எனக்கு சொல்லிடுங்க. நான் வந்து இவங்களுக்கு ஐஸ்வர்யா மாதாஜிக்கு நான் அனுப்பிச்சிடுறேன் நான். சரி சரிங்களா? சரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ தட் அவங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சுட்டு அவங்க இவங்களுடைய மகாலட்சுமி மாதாஜி, வசந்தி மாதாஜியோடைய இனிஷியேஷன் ஃபார்ம் எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. ஓகேங்களா? கீதா மாதாஜி கூட எனக்கு வரல. 2 பேரும் அனுப்பிச்சு விட்டா ஆல்ரெடி இட் இஸ் லேட். ஆக்சுவலி நம்ம 20th லாஸ்ட் டேட் இருந்தது. I don't know, I have to speak with குணஸ்ரீ மாதாஜி. அவங்க ஒருவேளை இனிஷியேஷன் எடுத்துக்கிற மாதிரி இருந்தா அங்க மோஸ்ட்லி குரு மகாராஜ் வருவாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் டைம் சொல்லிருக்கீங்களா மாதாஜி? நான் சொல்லல பிரபு, நீங்க ஒரு வார்த்தை போட்டு இல்லப்பா நான் கொடுத்துருங்க நீங்க வேணா அவங்கள. வசந்தி மாதாஜி and கீதா மாதாஜி இல்ல? வசந்தி மாதாஜி ஆல்ரெடி எழுதி வாங்கிட்டாங்க. கீதா மாதா அவங்க மட்டும் மாதாஜி எனக்கு ரெடியா மாதாஜி, ரெடியா இருக்கேன். அதான் இப்ப கொடுத்துருவாரு அவரு. அவங்க பாட்டு எழுதிட்டு சப்மிட் கொடுக்க சொல்லுங்க. சரிங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சேவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் முதீரயே. நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைதிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमहानोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवपदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासुरि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம இது வரைக்கும் 11th ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிருப்போம் இல்லையா? அதாவது ஃபர்ஸ்ட் क्वेश्चन வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துல தான் வருது இல்லையா? இல்லையா? இந்த 9வது ஸ்லோகத்துல வரும். சோ முதல் இப்ப இனிமே நம்ம படிக்க போறது இந்த அத்தியாயத்துல வந்து 6 கேள்விகள் வந்து சுத கோஸ்வாமி இடத்துல வந்து அந்த நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய இந்த ரிஷி முனிகள் எல்லாருமே வந்து சவுனகர் ரிஷியுடைய தலைமையில இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் வந்து 6 கேள்விகள் கேட்பாங்க. ஓகே, அந்த 6 கேள்விகளுக்கான இதுதான் வந்து வரக்கூடிய ஸ்லோகங்களை நம்ம வாசிக்க போறது. அதனால இங்க இந்த செஷன் ஐ திங்க் யாருது அன்மியூட்ல இருந்தா தயவு செஞ்சு மியூட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க. ஸோ ஐ எம் ஹம்லி ரிக்வெஸ்டிங் யூ. கர்கரன்னு சவுண்ட் வருது. ஸோ அதனால நீங்க மியூட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுட் இருக்கும்போது அன்மியூட் பண்ணி கேளுங்க. யூ ஆர் ஃப்ரீ டு ஆஸ்க். ஓகே, ஆனா மிச்ச சமயத்துல மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த
இன்னைக்கான இந்த 5th செஷன் வந்து 5வது செஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா சம்மரி வந்து கொடுத்திருக்காங்க. இந்த சாப்டருடைய சம்மரியே முதல் ஸ்லோகம் நாம பகவானுடைய 7 குவாலிட்டிஸ பத்தி படிச்சோம் இல்லையா? சோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னாக்கா அதாவது பகவானை வந்து குறிக்கின்றது அப்படின்னா அவருக்கு நாம அதாவது நமஸ்காரங்களை தெரிவிக்கிறது அப்படின்னா இங்க யார் நமஸ்காரங்களை தெரிவிக்கிறார்னா அதாவது வியாசதேவர் வந்து நமஸ்காரங்களை தெரிவிக்கிறார். ஜென்மாதஷ்ய யதகோ அப்படின்றது வந்து அதாவது வேதாந்த சூத்திரத்தினுடைய 2வது. இங்கே படைத்தல் ஆத்தல் வைத்தல் அனைத்திற்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை பற்றி சொல்வதுதான் ஜென்மாதி அஷ்ய எதவோ அப்படின்னு. இஸ் த பிரிமிவல் அப்படின்னாலே முதன்மை காசோ அதாவது மூல காரணமே அவர்தான். இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு செயலுமே படைக்கப்படுவதும் ரட்சிக்கப்படுவதும் அழிக்கப்படுவதும் அனைத்திற்குமே மூல காரணமாக இருப்பது அந்த பரம்பொருள் தான். அந்யவாத் இதரஸ்ட சார்த்தேஸ்வ அபிக்னா ஸ்வராத் இல்லையா? ஸ்வராத் அப்படின்னாலே சுதந்திரமானவர். அவர் ஒருத்தர் தான் சுதந்திரமானவர். நாம் எல்லாருமே அவருடைய இது கீழே நம்ம கட்டுண்ட நிலையில் இருப்பவர்கள் தான். அவர் என்ன வழி நடத்துகிறாரோ இல்லையா அவரால் நாம வந்து அவருடைய இதன் கீழே தான். இஸ் அ ப்ரொப்பரேட்டர் இல்லையா? அவர் தான் பரம உரிமையாளர். மேலும் அனைத்து உயிர்களையுமே அவர் தான் வந்து ஆள்பவரும் கூட. கண்ட்ரோலர் எல்லாமே. So is independent because there is no other cause beyond him. ஏன்னா அவர் சுதந்திரமானவர்னா அடிப்படையில் நாம சொல்றோம்னா அவர் அனாதி காலத்தில் இருந்தவர், பிறப்பட்டவர் இல்லையா? முதன்மையாக இருந்தவர். அவர் ஒருத்தர் தான் இருந்தார் படைக்கும் காலத்துல. ஈவன் எல்லாம் அழிவடையும் பொழுதும் அவர் ஒருத்தர் தான் இருப்பார். மீண்டும் படைக்கும் காலம் வரைக்கும் பகவான் ஒருத்தர் தான் இருப்பார். மீண்டும் படைக்கப்படும் பொழுது இந்த ஜீவன்கள் எல்லாம் இல்லையா? தேனே பிரம்ம ஹதய ஆதி கவையே. பிரம்மரோட ஹிருதயத்துல வந்து அனைத்து வேத ஞானத்தையுமே அவர் வந்து புகட்டினார். இதெல்லாம் அவருடைய குவாலிட்டிஸ் நாம ஸ்லோகத்துல படிச்சோம். முஹ்யந்தி யத் சூரையா தேஜோவாரி மதா யதா வினிமயோ யத் த்ரீஷர்மிருதா என சதா நிரஸ்த குகம் சத்தியம் பரம் தீமகி. இப்படிப்பட்ட அதாவது பகவானுடைய பாதங்கள்ல நான் நமஸ்காரங்கள் தெரிவிக்கிறேன். வியாசதேவர் அவர்கள் இடத்துல முதல் ஸ்லோகத்திலே கொடுக்கிறார். சோ இது எல்லாமே ஒரு சம்மரி. இந்த இருக்கிறது வெறும் கேள்விகள் தான். அதனாலதான் சம்மரியா வந்து நம்ம இதை முடிச்சுட்டு ஒவ்வொரு ஸ்லோகமா நம்ம முஹ்யந்தி even the great sages, the devatas are placed into illusion. அவங்களே ஒரு எக்ஸாம்பிள் கூட நான் கொடுத்தேன் இல்லையா? யார் ரிஷி அவர் வந்து மகரிஷி இல்யூஷனை வந்து அதாவது உணர்ச்சி அவர் சந்தியா காலத்துல பூஜை பண்ணும் பொழுது யாரது? மார்கண்டேய ரிஷி. மாதாஜி நீங்க பேசுறது கேட்கவே இல்லையே. எனக்கு மட்டும் தான் கேட்கலன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். கேட்கவே இல்ல. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி மாதாஜி கேட்கல மாதாஜி. கேட்கல மாதாஜி. எனக்கெல்லாம் உங்களுக்கு கேக்குதா? யாருக்கு கேட்கல மாதாஜி? மெசேஜ் போடு மாதாஜி. மாதாஜி அதையும் பார்க்கல போல. உஷா மாதாஜி போடுறாங்க. பிரபுஜி நான் சொல்றேன் மாதாஜி. மாதாஜி நம்பர் பிஸியா இருக்கு.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கேக்குது மாதாஜி. இப்பதான் கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. மார்க்கண்டேய முனிவர்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அப்பவே போயிடுச்சு. ஓ, ஏன் இது என்ன எதுக்கு இப்படி ஆகுதுன்னு எனக்கும் புரியல. மறுபடியும் ஒரு வாட்டி ரீஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும் சிஸ்டம். ஏன்னா அங்கேயும் யூஸ் பண்றேன் இல்லையா, அதனால இது அங்க கனெக்ட் ஆகுதா இங்க கனெக்ட் ஆகுதான்றதுனால மேபி அதுதான், அது ஒண்ணுதான் இஷ்யூவா இருக்கணும். நோ ப்ராப்ளம். ஸோ மார்கண்டேய ரிஷி என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த மாயையை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. மாயை உணரணும்னு நினைக்கிறார். அவர் வந்து ஒரு சுத்த சத்துவ நிலையை அடைந்த ஒரு தூய பக்தர். ஆனாலும் பகவானிடத்துல வந்து அவர் வந்து கேட்டுக்கிறது அந்த மாயையினுடைய ஸ்பர்ஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து உணரணும்னு நினைக்கிறாரு. அப்போ பகவானும் ஓகே, ஒரு க்ஷணம் அவர் அந்த எக்ஸ்பீரியன்ஸே ஒரு க்ஷணம் தான் ஆகுறதே. ஆனா அவர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வாறு அவருக்கு அடைய பெறுகிறதுன்னா 10,000 கோடி ஆண்டுகள் வந்து அந்த உணர்வை அவர் பெறுகிறார். அதுவே வந்து அதுவே ஒரு பெரிய மாயையினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. மேலும் அந்த நீர் வந்து பாத்தீங்கன்னா, அந்த நீர்ல வந்து அவர் வந்து நீந்தி கொண்டே ஒரு இடத்துல கரை சேர்கிறார் இல்லையா. ஒரு தலத்துல கரை சேரும் பொழுது அவருக்கு வந்து பசி தாகம் எல்லாம் வருகிறது. ஆனா அதே நீந்தி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு பசியோ அப்புறம் வந்து தாகமோ தூக்கமோ எதுவுமே இருந்ததில்லை. சோ இப்படி அவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அப்பா நம்ம ஏதோ தப்பிச்சு வந்திருக்கோம் அப்படின்னு அந்த உணர்வு வரும் பொழுது அங்கே இந்த எந்த இலையில வந்து பாத்தீங்கன்னா சின்னது ஒரு இலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம அரச மர இலையா இந்த ஆலமர இலை இருக்கும் இல்லையா, அந்த இலையில பகவான் அதாவது சின்ன குழந்தையா படுத்து நம்ம அந்த பிக்சர் கூட நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இல்லையா. அவருடைய கால் கட்டை விரலை வந்து வாயில வச்சு சுப்பிட்டு இருப்பாரு. ஆளல மாதாஜி, ஆளல கிருஷ்ணன். இல்லையா. சோ அப்போ அந்த ஒரு உணர்வு அவர் வந்து பார்ப்பார். பகவான் அந்த பரம்பொருள் இவ்வளவு சிறியவற்றில் சிறியவராக இருப்பாரா அப்படிங்கிற ஒரு உணர்வு அவருக்கு வரும் இல்லையா. சோ அந்த அளவுக்கு வந்து மாயையில வந்து அவர் அப்பதான் இந்த மாயையினுடைய இதை வந்து உணர ஆரம்பிப்பார். அந்த மாயையிலிருந்து அவர் வந்து வெளியில வரும் பொழுதுதான் மீண்டும் வந்து சந்தியா கால பூஜை வந்து ஆரம்பிக்கும். அப்ப அவர் உணர்வார் மாயை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படிங்கறத வந்து குறிப்பார். சோ மாயை பத்தி இந்த முனிவர்களாலுமே வந்து என்னப்பா அதுக்குள்ள முடிச்சிட்டியா அவ்வளவு சீக்கிரம்? சரியா போச்சா? நான் அந்த சவுண்ட் வருதுங்க. ஓகே. சோ பகவானால நமக்கு வந்து மாயை என்பது எப்படிங்கிற ஒரு டேஸ்ட் வந்து அதாவது அந்த ரிஷிமணிகளாலேயே வந்து மாயை வந்து வெல்ல முடியாது. இப்ப நாமெல்லாம் வந்து இந்த மாயைக்குள்ளதான் சிக்கின்னு இருக்கோம். சோ பர்மனண்டா நாம் இருக்கிறது மாயையில தான் இங்க இல்லையா. ஆனா இந்த மாயையில நாம சிக்கி கொள்ளாம இருக்கணும்ன்றதுக்கு பக்தி வழியா போகும்போது மட்டும்தான் அதை வேறுபடுத்தி பார்க்க முடியும். சோ நம்ம இத கண்கூடா பார்க்கணும்னா கூட நல்ல அக்னி நட்சத்திரம் வெயில்ல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, வெயில்ல நின்னு பாத்தீங்கன்னாக்கா வெளியில அந்த காற்று வந்து அனல் காற்று வீசும் இல்லையா. அது பார்த்தா உங்களுக்கு ஒரு நெருப்பினுடைய அந்த புகை மாதிரிதான் தெரியும். அப்படின்னா அந்த அனல் கக்கக்கூடிய அந்த புகை மாதிரி இருக்கும் இல்லையா. ஆனா உண்மையிலே அங்க எதுவுமே இருக்காது. அதே மாதிரி வந்து பாலைவனத்துல வந்து ஒரு நீர் தேக்கம் இருக்கிற மாதிரி தோணும் தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு நமக்கு. ஆனா அங்கே நீர் எதுவும் இருக்காது. அது போன்றதுதான் மாயை என்பது இல்லையா. So only because of him do the material universe temporarily manifested by the reactions. Yeah. அதாவது only because of him do the material universes எல்லாமே இல்லையா. அவரால தான் இந்த பௌதீக இயற்கையே படைக்கப்படுகிறது. அதுவும் தற்காலிகமாக படைக்கப்படுகிறது. எதற்காக படைக்கப்படுகிறது? நம்மள மாதிரி இங்க வந்து நாம ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறதுக்காக நாம இங்க அதாவது அனுப்பப்பட்டிருக்கிறோம். சோ அதனால வந்து அதாவது எத்தனை பிறவிகள் எடுத்திருக்கோன்றது நமக்கு தெரியாது. நாமும் வந்து அனாதி காலத்துல இருந்து இருக்கக்கூடியவங்க தான் இல்லையா. நம்முடைய கர்ம பலன்கள் நமக்கு ஒரு விதமான குணாதிசயத்தையுமே நமக்கு கொடுக்கிறது. அது எல்லாமே நமக்கு பார்ப்பதற்கு வந்து உண்மை என்றே இருக்கும். ஆனால் அது எல்லாமே உண்மை அல்ல. ஏன்னா தற்காலிகமானது. உண்மை அல்லன்னாக்கா அப்போ நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா. சத் என்று நம்ம சொல்லுவோம். தத்துன்னா எல்லா காலத்திலுமே இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா. ஆனா சத் என்பது அந்தந்த காலம் மற்றும் நேரம்
காலம் மற்றும் இடம் ஸ்பேஸ் அண்ட் டைம் அதுக்கேற்றவாறு அது வந்து நடைபெறும். ரிலேட்டிவ் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது. மேலும் கிருஷ்ணர், லார்ட் கிருஷ்ணா இஸ் எட்டர்னலி எக்ஸிஸ்டன்ட். ஆனா பகவான் அந்த அந்த இலையில இருக்கும், அங்கேயும் இருக்கார். அங்க இந்த பரம்பொருளா வைகுண்ட கோலோகத்துல எல்லாம் இருக்கார். ஸோ விச் இஸ் ஃபார் ஃப்ரீ ஃப்ரம் த மெட்டீரியல் ரெப்ரசன்டேஷன். இந்த பௌதீக உலகத்துல இருந்தும் அவர் தூரமாக விலக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட அந்த பரம்பொருளுடைய பாதங்களை எண்ணி நான் வந்து தியானிக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சம்பந்தத்தை பத்தி படிச்சோம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். செகண்ட் ஸ்லோகம் அபிதயா இல்லையா. சோ எவ்வாறு பகவானுக்கு நாம திருத்தொண்டு புரியறது, எந்தெந்த விதத்துல பண்றது அப்படிங்கிறது. சோ அப்ப எந்த மாதிரி குணாதிசயங்களை வச்சு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே. சோ அனுகூலேஷ சங்கல்பம் பிரதிகூலேஷ வர்ஜிதம் இல்லையா. அந்த மாதிரி கம்ப்ளீட்லி ரிஜெக்டிங் ஆல் ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் விச் ஆர் மெட்டீரியலி மோட்டிவேட் இல்லையா. பௌதீக லாபங்களுக்காக நாம ஆற்றக்கூடிய அந்த பௌதீக செயல்களை வந்து நாம முழுமையாக நிராகரிக்கிறது. பௌதீக செயல் அப்படின்னா பௌதீக செயல் செய்யாம இருக்க முடியாது. அதற்காக தானே படைக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம இங்க. இந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடியது எல்லாமே பௌதீக செயல்கள் தானே, நம்முடைய கடமைகளாக இருந்தாலும். ஆனா அதுல எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் பாகவத புராணம் சொல்றதே நமக்கு அதுதான் மேன்மையா. இந்த உண்மைதான் மேன்மையான உண்மை. சோ நாம் எது வரைக்கும் நாம அந்த எதிர்பார்ப்புகளோட செய்கிறோமோ அது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையில தான் நாம் இங்க இருப்போம் அப்படிங்கிறத தெரியும். அந்த பாவம் கூட எப்படி இருக்கணும்னா காம குரோத லோப மோக மதம் அக்ஷரம் இதெல்லாமே இருக்கும். அதுல ஹையஸ்டா இருக்கக்கூடிய மக்ஷரம் அப்படின்னாக்கா பொறாமை அற்ற நிலையில இருந்து. சோ அவ்வாறு செய்யும் பொழுது நம்ம வந்து தூய்மையான ஹிருதயம், இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து விடுபட்டு இருந்தாலே நாம தூய்மையான இதயத்தை கொண்டவர்களாச்சு. The highest truth is reality distinct from welfare, illusion for the welfare of all. இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய எல்லா உயிர் வாழிகளுக்குமே நன்மையா இருக்கக்கூடியது இல்லையா. சோ அதுதான் நம்ம உண்மை என்பது. இந்த இடத்துல நம்ம அதை வேறுபடுத்தி பார்க்கணும். ஆனா உண்மையிலேயே நம்ம அப்படி இருக்கிறோமா? கிடையாது. நம்முடைய சுயநலம், நம்ம குடும்பம் இல்லையா, நம்ம குழந்தைங்க, இவ்வளவுதான் நம்முடைய உலகமாக வாழ்ந்து இல்லையா, அடுத்தவங்களுக்கு நாம எவ்வளவு துன்பத்தை கொடுக்கறோன்றத பத்தி யோசிக்காம கூட நாம நம்முடைய சுயநலத்துக்காக நாம நிறைய செயல்கள்ல நாம் ஈடுபடுறோம். ஆனா உண்மையிலேயே அதோட பாவத்தையும் சேர்த்துதான் நாம வந்து சம்பாதிக்கின்றோன்றத நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த துன்பம் நிறைந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இட் வில் அப்ரூட். எது? இந்த பாகவத புராணம் வந்து நம்ம அதை வந்து வாசிக்கும் பொழுது இதுவும் வந்து ஒரு தொண்டு தானே பகவானோட. நாம அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் இல்லையா. ஸ்ரவணமும் கீர்த்தமும் நம்ம வந்து பகவத்கீதை பாகவதத்தை சொல்றதுலயும் கேட்கறதுலயுமே நாம ஈடுபடுறது. அப்படி நாம இந்த பாகவத புராணத்தை கேட்பதாலும் சொல்வதாலுமே வந்து அதாவது இந்த மும்மடங்கு துயரங்களிலிருந்து நாம வந்து முழுமையாக வந்து விடுதலை பெறுகின்றோம். அதாவது இட் வில் அப்ரூட் எல்லாத்தையுமே வந்து கடைசி 12th கேண்டோ முடிச்சாலே நம்ம மோட்சத்திற்கான மார்க்கம் என்பது உண்டு. பாகவதத்தை வந்து 12 கேண்டோகள் வாசிச்சாலே அவங்க வந்து மோட்சகதிக்கான மார்க்கம் உண்டு அப்படிங்கறதான் எடுத்துரைக்கப்படுகிறது. அதனால நாம அதை படிக்க நாம கண்டிப்பா முயலாம். ஏன்னா எல்லாமே இறைவனுடைய செயல்பாடுகள், இறைவனுடைய லீலைகள். அவரை பத்தி கேட்க ஏன் பாகவத புராணம் வந்து அமலம் புராணம் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா இட் இஸ் ஸ்பாட்லெஸ் இல்லையா. எந்த பிழையுமே கிடையாது பாகவத புராணத்துல. அதுதான் எல்லா புராணங்களுக்குமே அரசன் அவன்தான். பாகவத புராணம் தான் வந்து முதன்மையானது, அது ஹையஸ்ட். ஏன்னா அனைத்து வேதங்களுடைய சாராம்சம் அனைத்துமே இந்த பாகவத புராணத்துல உண்டு. இது ஒன்ன படிச்சாலே நாம போறோம், எல்லா வேதங்களுமே படிச்சதற்கு சமமாகி இருக்கும். சோ என்ன வேதங்களுடைய சாராம்சம் எல்லாம் என்ன எடுத்துரைக்கின்றதோ அததான் இந்த பாகவத புராணத்துல. ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கதே கிம்வா பரைரீஸ்வரா இல்லையா. சோ அதாவது த பியூட்டிஃபுல் பாகவதம் யாரால் இது எழுதப்பட்டது? வியாசதேவரால். சோ எந்த மாதிரி ஒரு மனநிலையில எழுதினார், இன் விச் மூட் மனநிலை அப்படின்னும் பொழுது இறைவனை வந்து முழுமையாக தனக்குள்ள வந்து உணர்ந்தறிந்து அவர் வந்து எழுதினார். அதனாலதான் அந்த இடத்துல மெச்சூரிட்டின்னு சொல்ல இருக்காங்க இல்லையா. அப்படின்னாக்கா உணர்தல் இல்லாம எழுதுறது வேற, உணர்வு கொண்டு எழுதுறது வந்து தன்னையே அதுல வந்து ஆழ்த்தி தன்னுடைய மனசை வந்து லயித்து எவ்வாறு அதை வந்து எழுதணுமோ அவ்வாறே அவர் வந்து அதை வந்து எழுதியிருக்கார் வியாசதேவர்.
சோ அதனால இதை தவிர வேற எந்த ஒரு ஸ்கிரிப்சர் படிக்கிறதுக்கு வேற என்ன நமக்கு தேவை இருக்கிறது? இது ஒண்ணு படிச்சாலே நமக்கு போதும். சோ இது எவ்வாறு கேட்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடக்கத்துடனும் மற்றும் மனசை அதுல லயித்தும் கேட்கணும். அட்டென்டிவ் அண்ட் சப்மிசிவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ எடுத்துரைக்கும் பொழுது அதுல ஆழ்ந்திருந்து மற்றும் அடக்கத்தோடையுமே புராணத்தை கேட்கணும். சேலஞ்சிங் மோட்ல நம்ம கண்டிப்பா கேட்க கூடாது. அது நமக்கு பாகவத புராணத்துல நம்ம என்ன டேக் ஹோம் பண்ணணும், என்ன எடுத்துக்கணும் கருத்துன்றது நமக்கு கண்டிப்பா வழிகாட்டாது. அதனால எப்பவுமே பகவத்கீதையும் சரி பாகவதமும் சரி, பகவானால் எடுத்துரைக்கப்பட்ட பகவத்கீதையும் பகவானை பற்றியான இந்த பாகவதமும் நாம அடக்கத்தோடையுமே அடுத்து மேலும் உன்னிப்பா கவனிச்சு நாம் அதை கேட்கவும் வாசிக்கவும் வேண்டும். சோ அவ்வாறு நாம் கேட்பதால் என்ன? தத்து ஹிருதய வாருதயத்தே தத் ஷனாத் அப்படின்னா இமீடியட்டா இல்லையா, வித்தவுட் எனி டிலே ஹிருதயத்துல பகவான் குடிக்கொள்கிறார் என்று அர்த்தம் இல்லையா. இந்த நிலை வரும் பொழுது ஒருத்தருக்கு பகவான் ஹிருதயத்துல நிலை பெறுகிறார் என்றால் அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறது 3rd ஸ்லோகம் இல்லையா. சோ பகவதத்தை நாம ஏன்னா அது ஒரு மெச்சூர் ஃப்ரூட் அப்படின்னா அப்ப பழுத்த பழம் இல்லையா. வேதங்கள்லயே அதாவது நல்ல ஒரு மெச்சூரா இருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்றது, இப்போ மாங்கனி இருக்கு, அது காயா இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு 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 அதாவது பழுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் வருது. இது எல்லாமே வெவ்வேறு விதமான வேத சாஸ்திரங்களுடைய நிலையா இருக்கும் பொழுது, ஆனா பாகவதம் அந்த ஸ்வீட்டா இருக்கக்கூடிய மாம்பழத்துக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அதை யாருடைய திருவாயிலிருந்து நம்ம கேட்கின்றோம்? அதாவது சுகதேவ கோஸ்வாமி இல்லையா. சுகா என்றால் அதாவது கிளி இல்லையா. சோ கிளி கடிச்ச பழம் இன்னும் ஸ்வீட்டா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அது போல அவருடைய வாயாலிருந்து கேட்கும் பொழுது அது இன்னும் மேன்மையான ஒரு நிலையை பெறுகின்றது. அதனால therefore this fruit has become very more tasteful although the nectarian. அதுக்கே உரித்தான ஒரு இனிமை உண்டு. பாகவத புராணத்துக்கே உரித்தான ஒரு மேன்மையான ஒரு உணர்தல் மற்றும் அதை இன்னும் நல்லா கேட்கணும்ன்ற அந்த உந்துதல் ஒருத்தருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அதை இன்னும் யாரிடத்திலிருந்து கேட்டப்போ இன்னும் மேன்மையா இருந்தது என்றால் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்கும் இல்லையா. இப்போ 1-11 ஸ்லோகம் 4-11 ஸ்லோகம் ஆல்ரெடி நம்ம படிச்சோம். சோ 4-5 என்ன எதை பத்தி எடுத்துரைக்கிறதுன்னா, அதாவது சௌனக ரிஷிகள் தலைமையில எல்லா ரிஷி முனிகளும் கூடி அங்கே வியாசாசனத்துல சுத்த கோஸ்வாமி அவர்கள் அமர்த்தி இல்லையா. சோ அங்க 1000 ஆண்டுகள் அவர்கள் அந்த யக்னங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. யாருக்காக அந்த யக்னங்களை வளர்க்குறாங்க? இங்க தவறி விழுந்த ஆத்மாக்கள் எல்லாமே கரை சேரணும்ன்றதுக்காக அவர்களுடைய அந்த செயல்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய அந்த ரிஷிமுனிகள் சுத கோஸ்வாமி இடத்துல 6 கேள்விகளை கேட்கிறாங்க. அதுதான் 5th and 4th and 5th ஸ்லோகத்தினுடைய சாராம்சம் நாம படிச்சது இல்லையா. 6-8 ஸ்லோகம் வரைக்குமே முதல்ல குளோரிபிகேஷன் இல்லையா. ஸோ நம்ம யார்கிட்ட இருந்து கேட்கிறோன்றது ரொம்ப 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 முக்கியம் இல்லையா. வி ஆர் நாட் குவாலிஃபைட் தோ, நம்ம எல்லாருமே இந்த இடத்துல கேட்பதற்கு மட்டும் தான் தகுதி உண்டு. ஈவன் மைசெல்ஃப் ஆல்சோ, என்ன கூட நான் அந்த பொசிஷன்ல தான் போடுறேன் நான். ஏன்னா இது எல்லாமே குரு பரம்பரானுடைய கருணை தான். நம்ம எதுவுமே இந்த இடத்துல புதுசா சொல்ல போறதுல ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணை மற்றும் அதாவது பரம்பரா கருணை மற்றும் பகவானுடைய கருணையால இதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த இடத்துல. ஸோ இது பேசிக்கலி யார்கிட்ட இருந்து கேட்கணும், அந்த சொல்லக்கூடிய நபருடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஃப்ரீ ஃப்ரம் வைசஸ் அப்படின்னா பாவங்களிலிருந்து விடுபட்டவர். மேலும் ஹர்ட் ஸ்கிரிப்சர்ஸ் ஃப்ரம் ப்ராப்பர் ரிசோர்சஸ். அவங்க யார்கிட்ட இருந்து கேட்டிருக்கணும்? அந்த பரம்பரா சிஸ்டத்துல இருந்து கேட்டிருக்கணும். அண்ட் எக்ஸ்பிளைன்டு தெம். அவங்க சொன்னவங்க அதை இன்னும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இப்போ சுத கோஸ்வாமி யார்கிட்ட இருந்து கேட்டார்? சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்டார் இல்லையா. தட் இஸ் அன் ஆத்தென்டிக் ரிசோர்ஸ். அது மாதிரி இப்போ அவரு சுத கோஸ்வாமி இங்க எடுத்துரைச்சுட்டு இருக்கார். நாம் எல்லாரும் கூட பிரபுபாதருடைய எழுத்துக்கள் மூலியமா இதை வாசிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணையால இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ வெல் versed in theistic and other philosophies. அதாவது ஆன்மீகத்திலையுமே நல்ல அதாவது தெளிவு பெற்றவர்களாக இருக்கணும் மற்றும் பிற வேதாந்தத்திலையுமே அவர்கள் புரிந்தவர்கள்
அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இடத்துல ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சாணக்கியருடைய அந்த இது ரெஃபரன்சஸ் எல்லாம் நிறைய கொடுப்பார் இல்லையா. நியாய பிரஸ்தானம் நம்ம ஆல்ரெடி முதல்ல வேதங்கள் டிவிஷன் கூட நம்ம படிக்கும் பொழுது ஸ்ருதி பிரஸ்தானா, ஸ்மிருதி பிரஸ்தானா, நியாய பிரஸ்தானா, இது மூணுமே உங்களுக்கு நான் விளக்கி இருக்கேன். வெரி பிகினிங் சாப்டர், வெரி இன்ட்ரடக்ஷன்ல போய் படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு அது கண்டிப்பா தெரியும் இல்லையா. அப்படி நியாய பிரஸ்தான விதத்திலுமே நம்ம பிராக்டிக்கலா வந்து லாஜிக்கலா திங்க் பண்ணி கூட நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு அது எவ்வாறு என்பதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா. மேலும் கேட்கக்கூடிய தோரணை எப்படி இருக்கணும், அடக்கத்தோடையுமே பணிவோடையுமே வந்து நாம அடக்கம் மற்றும் ஜென்டில்னஸ்னா பெரிய பெரிய மனசுன்னு சொல்லலாம். அப்படின்னா குறுகிய ஹிருதயத்தோட இருந்து நாம பாகவதத்தை கேட்க கூடாது. நம்ம காலையில பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றீங்க இல்லையா, அதுல சில பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து எப்படி இருக்கும்னா, அது இப்போ பௌதீக எண்ணத்துல நம்ம அவங்கள தப்பு சொல்றதுக்கே இல்லை. ஆனா அவங்க அன்றாட வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலை உழண்டு கொண்டிருக்கிறார்களோ அதே கண்ணோட்டத்தை கொண்டு அந்த கேள்விகள் கூட இருக்கு. சில பேர் கேட்கும் பொழுது அதை நமக்கு நல்லாவே புரிய வரும். சோ அப்ப அது வந்து அது அவங்க தெரியாம தான் கேட்கறாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த மாதிரி கேள்விகள் வந்து இட் டசன்ட் கம் அண்டர் த ஜென்டல், கண்டிப்பா வராது. ஏன்னா நமக்கு அந்த குறுகிய மனப்பான்மையோட நோக்கும் பொழுது நம்ம எல்லாமே வந்து விதண்டவாதத்தோட தான் நாம பேசுவோம். சில பேருக்கு வந்து அதனுடைய உண்மையான தாற்பயமே புரியாம பிராக்டிக்கலா இவர் கிரேட். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தேவ வழிபாடே எடுத்துக்கலாம். பகவானுடைய வழிபாடு தேவ வழிபாடு இல்லையா. இதுக்கு வந்து நம்ம இவ்வளவு நாட்கள் நான் நிறைய வாட்டி கூட நான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காவே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எப்பவுமே கொடுக்கும் பொழுது கொடுத்துட்டு தான் இருப்பேன். சோ பகவானை சேவிச்சா தேவர்களுக்குமே வந்து மகிழ்ச்சி. ஏனென்றால் பகவானை அவர்களும் சேவிக்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களை தனித்து நாம சேவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் இல்லையா. ஆனாலும் அந்த விளக்கத்தெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு கூட வந்து நம்ம இவரை வணங்கினா நல்லது இல்லை, அதை வணங்கினா நல்லதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப நான் எதுவுமே என்னால சொல்ல முடியாது. ஸோ சில சமயத்துல அதை அப்படியே நான் விட்டுடுவேன். நான் ஏன்னா நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணா கூட அது மனசுல வந்து அவங்களுக்கு ஏத்துக்கக்கூடிய பக்குவம் கிடையாது, புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் அவங்களுக்கு கிடையாது இல்லையா. ரெண்டுமே இவ்வளவு 4 வருடங்களாக நாம வந்து பகவத்கீதை வாசிக்கிறோம், பாகவதம் சொல்லிட்டு இருக்கோம். சோ இப்படியெல்லாம் நம்ம கேட்டுட்டே இருக்கும் பொழுது இதே மாதிரி பத்ம புராணத்துல வந்து 10 அஃபென்சஸ்ல நம்ம நல்ல அழகாவே நம்ம படிக்கிறோம். காலையில நம்ம மங்களாரத்திலே 10 அஃபென்சஸ் வந்து கண்டிப்பா சொல்றாங்க இல்லையா. அந்த 10 அஃபென்சஸ்ல செகண்ட் அஃபென்ஸே வந்து அதுதான் இல்லையா. 10 அஃபென்சஸ் பத்ம புராண ரெஃபரன்ஸ்ல வந்து நம்ம படிக்கிறோம். ஆனாலும் மீண்டும் வந்து நம்மள வந்து டு கன்சிடர் த நேம்ஸ் ஆஃப் த தேவதாஸ் லைக் லார்ட் சிவா, லார்ட் பிரம்மா டு பி ஈக்குவல் டு ஆர் இண்டிபெண்டன்ட் ஆஃப் த நேம் ஆஃப் த லார்ட் விஷ்ணு. இதுவே நிறைய இடிக்கும் இல்லையா. ஆனா அது இடிச்சா கூட நம்ம வந்து மீண்டும் அதே மாதிரி கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்போம். ஸோ அப்ப நம்ம அந்த விளக்கத்தை கொடுக்கறதே வந்து திரும்பி அட்லீஸ்ட் யாருமா புரியாதவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டோம்னு நம்ம நினைச்சிருந்தா கொடுக்கணுமே வழிய இவங்களுக்காக நாம கண்டிப்பா கொடுக்க முடியும். ஏன்னா அது வந்து விடிஞ்சு நம்ம வந்து எல்லாத்தையுமே கேட்ட பிறகு கூட வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப்னு கேட்கற மாதிரி நம்ம போயிட்டே இருக்கணும். அது மாதிரி அது வந்து ஒரு சேலஞ்சிங் கொஸ்டின் மாதிரிதான் எப்பவுமே வரும். ஏன்னா அது அவங்களால ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் கிடையாது. ஒண்ணு அதனுடைய உண்மையான தாத்பரியத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் லெவலும் இருக்கிறது கிடையாது. மேலும் வந்து இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்செப்டன்ஸே இருக்காது. அதுக்கப்புறம் தான் இன்டெலிஜென்ஸ்க்கே போகணும். நம்ம பேசிக்கலி அக்செப்டன்ஸே இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். ஸோ அதனால்தான் பாகவதத்தை வந்து சேலஞ்சிங் மோட்ல வந்து கண்டிப்பா கேட்கக்கூடாது. இன்னொன்னு வந்து பாகவதம் எப்படி எடுத்துரைக்கப்பட்டிருக்குன்னா அப்படியே சீக்வன்ஸா நடந்த நிகழ்ச்சிகளாக இது முடிஞ்ச பிறகுதான் இது நடந்துச்சு, இது முடிஞ்ச பிறகுதான் எப்படி சத்திய யுகம், திரேதா யுகம், அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னா வரிசையா வருது இல்லையா. அது போல இந்த பாகவதம் நடந்ததுன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. இதெல்லாமே இதென்ன சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏற்றவாறு அவர் வந்து பதில் அளித்து கொண்டு போகிறார். அப்படி இருக்கும் பொழுது அவ்வாறு நாம் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சோ காலம் மற்றும் இடம் வந்து நம்ம சீக்வன்ஸா தான் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கவே கூடாது. சோ இது கேட்ட கேள்விக்கு அந்த பதிலுக்கு அந்த நிலையில வந்து எடுத்துரைக்கப்பட்டது. ஆனா ஒன்று இதுல வந்து நாம் என்ன நினைக்கணும், பகவானுடைய பாதங்கள்ல இருந்து முகம் வரைக்குமே இல்லையா இந்த 10 கேண்டோஸை பத்தி நம்ம படிக்கிறோம். சோ ஒவ்வொரு காண்டத்திலுமே வந்து
முதல் காண்டம் வந்து இந்த அவருடைய பாதங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, கால்கள், தொடைகள் மற்றும் இடுப்பு இல்லையா. சோ அதுக்கப்புறம் வந்து ஹிருதயம், கழுத்து, முகம், தலை, அதாவது இந்த நெத்தி, இது வரைக்குமே வந்து நாம அந்த முகம் வந்து ஃபுல்லா 10th கேண்டோ வரும் இல்லையா. சோ அப்படி நம்ம ஒன்னொன்னா நம்ம படிச்சுட்டே வரோம். சோ அப்படிப்பட்ட ஒரு இது புரிஞ்சுக்கணும். சில இடங்கள்ல நமக்கு வந்து கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இல்ல, நம்ம அப்படி ஒரு இது இருக்கலாம். ஆனா அதை நமக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய விதத்திலுமே அதில் நாம கூட தவறு செய்யலாம். ஆனா நம்ம அல்டிமேட்டா அதனுடைய கருத்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய இதுல இந்த தவறு இருக்கு. நம்ம எத்தனையோ படிச்சுட்டே வந்திருக்கோம் இது வரைக்கும், 4th கேண்டோ வரைக்கும் வந்தாச்சு நம்ம. சோ இந்த 4th கேண்டோலயும் நிறைய சில சமயத்துல அந்த வேர்டிங்ஸ் வந்து நமக்கு சென்டென்ஸ் ஃப்ரேமிங் கூட கரெக்டா இருக்காது. அதனால நாம அதை எவ்வாறு, சில சமயத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து தவறுதலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓகே, அது மாதிரி நம்ம அந்த ஸ்மால் மைண்டை வந்து நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. ஜென்டிலா இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். ஸோ 9th இருந்து 11 இதுல வந்து 2 கேள்வி. 9th ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் கேள்வி, 11th ஸ்லோகத்துல செகண்ட் கேள்வி. 10th ஸ்லோகத்துல வந்து கலியுகத்தினுடைய மக்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே சொல்லப்பட்டது இல்லையா. அது மனப்பாட ஸ்லோகம், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 9th ஸ்லோகத்துல என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, வாட் இஸ் த அல்டிமேட் குட் ஆஃப் பீப்புள் இன் ஜெனரல். அதாவது இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய மக்களுக்கு வந்து நன்மை எது, சிறந்த நன்மை எது அப்படின்னு வந்து சௌனக ரிஷிகள் தலைமையில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் வந்து சுத கோஸ்வாமி இடத்துல கேட்கிறாங்க. அல்டிமேட்டா வந்து நாம கூட என்ன நினைக்கலாம், பக்தி ஒண்ணுதான் இல்லையா. அதுக்கான விடை வந்து பின்னாடி வரும். ஆனா உண்மையிலே ஒரு உயிர்வாழி தன்னை பக்தியில வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது அதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிக மேன்மையான ஒரு நன்மை. அதை தவிர்த்து வேற எந்த நன்மையுமே இந்த இடத்துல மேன்மையானது கிடையாது. மேலும் கலியுகத்து மக்கள் எல்லாமே சண்டை சச்சரவு போடக்கூடியவர்கள் இல்லையா, சோம்பேறித்தனத்தை வந்து கொண்டிருப்பவர்கள், தவறுதலாக அதாவது வழி நடத்துபவர்கள், அதுக்கப்புறம் வந்து துரதிர்ஷ்டசாலிகள், மற்றும் வந்து எப்பொழுதுமே மனசு வந்து சஞ்சலம் இல்லையா, ஈஸிலி அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிடலாம். ஸோ அதனால மிஸ்கைட் பண்ணி நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து திசை திருப்பி விடக்கூடிய அந்த சூழலுக்கு எல்லாமே சுலபமாக வந்து அவர்கள் செயல்படுவார்கள். இதெல்லாம் தான் குவாலிட்டிஸ் இல்லையா, கலியுகத்து மக்களுடைய குவாலிட்டிஸ். 11வது ஸ்லோகத்துல வந்து நம்ம என்ன படிக்கிறோம், ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் தி எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ் ஃபார் எவ்ரி ஒன் சாட்டிஸ்பாக்சன். ஸோ அதாவது அனைத்து வேதங்களுடைய சாராம்சத்தை வந்து எங்க எல்லோருடைய திருப்திக்காகவும் தாங்கள் எடுத்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்கறது, சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் வந்து கேட்கிறாங்க இல்லையா. இப்ப பேர்லன்னா நம்ம அதை பிராயேன அல்பாயுஷு சப்யா கலோ அஸ்மின் யுகே ஜனா மந்த சுமந்த மதயோ வந்த பாக்யா ஹே உபாதிருதா இல்லையா. சுலபமா டிஸ்டர்ப் ஆயிடுவோம் நம்ம, ஒரே நிமிஷத்துல வந்து நாம பிகம் டிஸ்டர்ப்ட். ஸோ ராங் டைரக்ஷன்ல நம்மள எடுத்துட்டு போகிறதும் ரொம்ப ரொம்ப சுலபமானது. ஏன்னா நாம இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டவர். ப்ரூணி பூரி கர்மாணி ஸ்ரோத்யவ்யானி விபாகஷ அத சாது அத்ர யத் சாரம் சமுத்ரித்யா மனிஷயா ப்ரூஹி பத்ராய பூதானாம் ஏனாத்மா சுப்ரசீததி. அதாவது there are many varieties of scriptures. வேதங்கள் பல்வேறு விதமான, இப்ப புராணங்கள், இதிகாசங்கள் இல்லையா, உபனிஷத்கள், இப்படி நிறைய உண்டு இல்லையா. அதுக்கப்புறம் இன் ஜெனரல் கேட்டகரைசேஷன்ல பார்க்கும் பொழுது சாமவேதம், அதர்வ வேதம் இல்லையா, ரிக்வேதம், யஜுர்வேதம், இப்படி 4 வகையான வேதங்களும் உண்டு இல்லையா. மகாபாரதத்தை வந்து 5வது வேதமாகவும் கருதப்படுகிறது. In all of them there are many prescribed duties. எல்லாவற்றிலுமே வந்து விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன என்று சொல்லப்பட்டு, which can be learned only after many years of study in various divisions. ஆனா இது எல்லாமே வந்து நம்மளாம் படிக்க முடியும். அந்த எப்போ நம்ம, அதாவது பற்பல ஆண்டுகள் வந்து நாம வேதங்கள் எல்லாம் படிச்சு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்முடைய கடமை என்ன, நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமை என்னன்றதை நம்மளால உணர முடியும். So therefore, O sage, please select the essence of all this. அதனால ஒவ்வொன்றுமே படிக்கிறதுக்கு நமக்கு ஆயிலே கிடையாது. ஆல்ரெடி போன ஸ்லோகத்தை தான் படிச்சோம், அல்பாயுஷு இல்லையா. நமக்கு வந்து மேக்சிமம் 100 ஆண்டுகள் நாம் இருக்கிறோன்றது பெரிய டவுட் இல்லையா. So please select the essence of all these scriptures and explain it for the good of all living beings.
that by such instruction their hearts may be fully satisfied. அதாவது சுத்த கோஸ்வாமி கிட்ட வந்து எடுத்துரைக்கிறார். ஸோ அவங்க ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா அப்ப ஆத்ம நிலையில அவங்க கண்டிப்பா உணரணும் இல்லையா? அப்பதான் அவங்களால முழுசா திருப்தி கொள்ள முடியும். ஆன்மீகத்துல திருப்தி கொள்வது என்பது ஆத்மா திருப்தி கொள்வது இல்லையா? அதே பௌதிகத்துல திருப்தி கொள்வது என்பது இந்த உடல் சம்பந்தப்பட்ட புலன்கள் வந்து திருப்தி கொள்வது என்று அர்த்தம். இதுதான் உண்மையிலே நமக்கு ஒன்று நம்ம கண்ணு பார்த்துட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து அதுல வந்து திருப்தி கொள்கின்றோம் இல்லையா? காதால கேட்கறத வச்சு நாம் திருப்தி கொள்கின்றோம் இல்லையா? இப்படி நம்ம புலன்கள் எல்லாமே பேசிக்கலி பௌதீகம்தான். ஆனா இதையெல்லாம் பக்குவப்படுத்தும் போது இந்த புலன்கள் வந்து ஆன்மீகத்துல செல்கின்றது. சோ இதே புலன் தான் ஆனா முதல்ல பௌதீகம், பின்னாடி ஆன்மீகம் இல்லையா? பௌதீகம் இருக்கும்போது அது நமக்கு பௌதீக கண்ணோட்டத்துல நோக்கும் பொழுது நம்ம அனைத்துமே பௌதீகத்துல எதிர்பார்ப்போம். பௌதீகத்துல மேன்மை அடைஞ்சா மட்டும்தான் நமக்கு திருப்தி ஏற்படும். அதே ஆன்மீகத்துல கொண்டிருப்பவர்கள் இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில செல்லும் பொழுது அவர்களால எதை கொண்டுமே அவர்கள் வந்து திருப்தி கொள்ளக்கூடிய மனசை பெறுவாங்க. அப்ப இந்த புலன்கள் எல்லாம் என்ன இருக்கும்னாக்கா தெய்வீக நிலையை அடைந்திருக்கும். ஓகே, சோ தே வில் ரிஜெக்ட் இல்லையா? அன்ஃபேவரபிளா இருக்கிறது எல்லாமே அவங்க ரிஜெக்ட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. 12th ஸ்லோகம். சூத ஜனாசி பத்ரம் தே பகவான் சாத்வதம் பதிஹி தேவக்யாம் வாசுதேவஸ்யே ஜாதோ யஷ்யசி ஈர்ஷயா. ஸோ மூணாவது கேள்வி வந்து பகவான் எதற்கு அதாவது தேவகியோடைய கருளை வந்து ஜனித்தார். இப்போ எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ் தான் ரெண்டாவது. முதல் கேள்வி இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய இந்த மனிதர்களுக்கு அதாவது இந்த உயிர் வாழிகளுக்கு எது நன்மை பயக்கும் அப்படிங்கிறத வந்து கேக்குறாங்க. பக்தி தான் அது. அதுக்கான விடை பின்னாடி படிப்போம் நம்ம. ரெண்டாவது வந்து அனைத்து வேதங்களுடைய சாராம்சத்தை பத்தி கேக்குறாங்க. ஏன்னா ஒவ்வொன்றுத்தையுமே நம்மளால வாசிச்சு அதை புரிஞ்சுக்க முடியாது. அனைத்து வேதங்களுடைய சாராம்சமாக தான் வேதாந்த சூத்திரம். அதனுடைய வியாக்கியானம் தான் நாம படிக்கக்கூடிய இந்த ஸ்ரீமத் பாகவதம். ஓகே, சோ மூன்றாவது கேள்வி, why did Krishna appear in the womb of the தேவகி? எதற்கு பகவான் வந்து தேவகியினுடைய கருவுல வந்து ஜனித்தார்? இந்த கேள்விக்கு உங்களுடைய தாட் ப்ராசஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லலாம். தேவகி கருவுல வந்து வசுதேவர் தேவகியினுடைய கருவுல வந்து மாதாஜி, வசுதேவரும் தேவகியும் 3 தலைமுறை, அதாவது 3 பிறப்புல சுதபா விருஷ்ணி அந்த இதுல அப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தை என்னது? விருஷ்ணி கர்ப்பா இல்லையா? விருஷ்ணி கர்ப்பாவா முதல் இதுல வந்து அவங்க வந்து எனக்கு பகவானே நீங்க வந்து எனக்கு குழந்தையாக பிறக்கணும் பிறக்கணும் பிறக்கணும்னு 3 வாட்டி அவங்க நினைச்சதுனால 3 தடவை வந்து பகவான் வந்து அவர்களுக்கு பிள்ளையாக தோன்றினார். முதல்ல வந்து சுதபா மற்றும் விருஷ்ணி இல்லையா? அவங்க இருவருக்குமே தோன்றினவர் தான் யாரு? விருஷ்ணி கர்ப்பா. ஓகே, ரெண்டாவது யாரு? வாமனர், அதிதி மற்றும் கஷ்யப்பர் இல்லையா? சோ அதிதி மற்றும் கஷ்யப்பருக்கு மகனாக வந்து தோன்றினார் யாரு? வாமன தேவர் இல்லையா? இது ரெண்டாவது. மூன்றாவதாக தேவகி மற்றும் வசுதேவராக வந்த பொழுது கிருஷ்ணராக வந்து பகவான் வந்து அவதரித்தார். அவர் அவதரித்த பொழுது 4 கைகளோட தான் அவதரித்தார். ஆனா தேவகி தாயார் என்ன சொன்னாங்க? என்னுடைய பிள்ளை சாதாரண பிள்ளையாகத்தான் வளரணும் அப்படின்னனால அவர் அந்த 4 கைகளுடைய அந்த ரூபத்திலிருந்து 2 கைகளுடைய கண்ணனாக தோன்றினார். மேலும் பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்டிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே இல்லையா? சோ பகவான் எதற்காக தோன்றுகின்றார் இந்த பிரபஞ்சத்துல யுகந்தோறும் என்றால் அதாவது பக்தர்களை ரட்சிப்பதற்காகும். மெயினா தோன்றது அதுக்குதான் இல்லையா? மேலும் வந்து அவங்களுக்கே நிறைய கஷ்டம் கொடுப்பாரு. ஆனா அந்த கஷ்டத்துல இருந்து இந்த பிரபஞ்சத்துல நன்மைகள் எல்லாம் விளையும். அதன் விளைவாக அதர்மங்கள் எல்லாம் வந்து அழிக்கப்பட்டு தர்மத்தை நிலைநிறுத்துவார் பகவான். அதற்காக தான் பகவான் வந்து தோன்றுகின்றார் இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? சோ 13வது ஸ்லோகம். ஈகர்னஸ் டு ஹியர் கிருஷ்ண கதா. ஸோ நமக்கு கதை கேட்கறது இல்லையா? புராணங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கதை கேட்கணும்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வாட் இஸ் த பர்பஸ், ஃபார் வாட் பர்பஸ் த பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்பியர் இன் த womb of தேவகி as a son of வசுதேவா? எதற்கு அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஸோ அதுதான் அந்த 3 இதுவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, விருஷ்ணி பிளஸ் சுதப்பா அவருடைய மகன்
விஷ்ணி கர்ப்பா. அடுத்து வந்து அதிதி மற்றும் கஷ்யப்பர், அவருடைய மகனாக வாமன தேவர். அடுத்து வந்து மூன்றாவதாக தேவகி மற்றும் வசுதேவருக்கு மகனாக கிருஷ்ணர். ஓகே, சோ அவங்களுடைய வேண்டுதலால மேலும் பகவான் வந்து தன்னுடைய பக்தர்களோட எப்பொழுதுமே அவர் வந்து ஆனந்தம் கொள்ளணும்னு நினைக்கக்கூடியவர் இல்லையா. அவர்களுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட, அவராலே ஏற்படுத்தப்பட்டாலும் கூட இல்லையா, அந்த கடினமான சூழ்நிலை அவர்களோட இருந்து அவங்களுக்கு வந்து நன்மைகளை எல்லாம் செய்யணும்னு நினைப்பார் இல்லையா. பாண்டவர்களுக்கு எல்லாம் அவ்வாறே நடந்தது. சோ அப்படி பகவானுடைய செயல்களுடைய நோக்கம் அதுதான். சோ ஆல் கிரெடிட் கூட பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களுக்கு கொடுத்துருவார். சோ அந்த மாதிரி தன்னா சுஷ்ரூமானானம் ஹர்ஷை அங்கவானுர் வர்ணித்தும் யஷ்யாவதாரு பூதானாம் ஷேமயாச்சா பாவயாச்சா. அதாவது we are eager to learn. யார் இப்போ இந்த சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் சொல்றாங்க. சோ சுத கோஸ்வாமி கிட்ட இருந்து பாகவதத்தை கேட்கணும்ன்றது அவங்களோட இது இல்லையா. we are eager to learn. அந்த மாதிரி இருக்கணும், நமக்கு பாகவதம் கேட்கணும்ன்ற அந்த உந்துதல் என்பது கண்டிப்பாக இருக்கணும். எதை பற்றி? பகவானுடைய, அதாவது அவருடைய அவதாரங்களை பற்றி இல்லையா. சோ எத்தனை அவதாரங்கள்? லீலை அவதாரங்கள் மற்றும் குண அவதாரங்கள். இத பத்தி நாம 4th கொஸ்டின் வந்து 4th and 5th வந்து லீலா மற்றும் குண அவதார. 6th கொஸ்டின் வந்து அதாவது பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு வைகுண்டத்திற்கு கோலோகத்திற்கு சென்ற பிறகு சோ இந்த இந்த தர்மம் அடைந்தது. எஸ், தர்மம் என்பது இந்த ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் இல்லையா, எங்க போய் அடைக்கலம் பெற்றது அப்படின்னு சொல்லும் பொழுது அது பாகவதத்துலதான் வந்து நிலை பெற்றிருக்கு அப்படிங்கறத, அதுதான் ஆன்சர். இது பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல அதுக்கான விளக்கங்கள், 2nd சாப்டர் 3rd சாப்டர்ல எல்லாமே அதுக்கு ஆன்சர்ஸ் வரும் நமக்கு, அந்த ஸ்லோகங்கள். சோ அப்ப அதை நம்ம கண்டிப்பா படிக்கலாம். ஓகே, சோ ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் டு us those teachings imparted by previous masters. ஸோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரம்பரா சிஸ்டம். ஸோ சுத கோஸ்வாமி வந்து யார்கிட்ட கேட்டார்? சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேட்டார். ஸோ அதனால அவர் எங்க கேட்டார்? அவர்கிட்ட இருந்து. அவர் யார்கிட்ட கேட்டார்? சுகதேவ் கோஸ்வாமி வியாசதேவர் கிட்ட இருந்து கேட்டார். வியாசதேவர் யாரிடம் இருந்து கேட்டார்? நாரதர் கிட்ட இருந்து கேட்டார். நாரதர் யாரிடத்துல இருந்து கேட்டார்? பிரம்மர் கிட்ட இருந்து கேட்டார். பிரம்மர் யாரிடத்துல இருந்து கேட்டார்? ஸ்வயம் பகவான்கிட்ட இருந்து கேட்டார். ஸோ திஸ் இஸ் த ஆத்தென்டிசிட்டி. ஸோ இதுக்கு மேல அங்கீகாரம் நமக்கு தேவையே இல்லை இல்லையா. இது கரெக்டா தப்பா அப்படிங்கிறதுலாம் நம்ம யோசிக்க வேண்டியதே கிடையாது. ஸோ வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான். இப்ப சயின்ஸுக்கும் வேதங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, சயின்ஸ் வந்து எந்த காலத்திலுமே வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், அது எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதாகவே இருக்கும். மேலும் வந்து அது டெஃபினட்டான ஒரு ஆன்சர் வந்து கண்டிப்பா சயின்ஸ் கொடுக்காது. ஆனா வேதங்கள் அப்படி கிடையாது. எப்பவுமே வந்து எந்த சூழ்நிலையுமே வேதங்கள் வந்து இப்படித்தான்னு சொல்லப்பட்ட பிறகு அது அவ்வாறே அந்த கருத்தை மட்டும்தான் அது கொடுக்கும். எந்த மாற்றமுமே இருக்காது. தட் இஸ் த ஆத்தென்டிசிட்டி ஆஃப் வேதாஸ். ஏன்னா இட் இஸ் அன் ஆபௌரேஷா இல்லையா. சோ பகவானால படைக்கப்பட்டதுதான் வேதங்கள். சோ அந்த வேதங்கள் மூலியமா பகவானை தான் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ கண்டிஷன்ஸ். சோ கேட்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அங்க வந்து எவ்வாறு கேட்கணும்? அடக்கத்தோடையும் அதே மாதிரி கவனத்தோடையும் கேட்கணும். ரொம்ப முக்கியம் அதுதான். The transcendental message of the absolute is not understandable by those who are materially observed. ஒருத்தர் பௌதீகத்துல வந்து லைத் இருந்தா அவங்களால ஆன்மீகத்துல வந்து சொல்லக்கூடிய எந்த கருத்துமே வந்து அது உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அண்டர் த டைரக்ஷன் ஆஃப் எ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கீழே ஒன் பிகம்ஸ் கிராஜுவலி பியூரிஃபைட் இல்லையா. படிப்படியாக அவர்கள் வந்து தூய்மை அடைகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தேவையானதை வந்து குரு வந்து அந்தந்த காலகட்டத்துல அவருக்கு உபதேசங்களாகவோ இல்ல வழி நடத்தியும் அவருக்கு செல்வார். அவரும் அதை ஏற்று பக்குவம் அடைந்து குரு சொன்ன வார்த்தை ஏற்று நடப்பார். சோ அவ்வாறு அவர் செயல்படும் பொழுது அவர் வந்து பக்குவம் அடைகின்றார், தூய்மையும் அடைகின்றார். ஸோ தேர்ஃபோர் ஒன் மஸ்ட் பி இன் த செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன். அதனால்தான் எல்லாருமே வந்து இந்த குரு பரம்பரா சிஸ்டம்ல வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்ளணும். அது எவ்வாறு? நான் லேர்ன் த ஸ்பிரிச்சுவல் ஆர்ட் ஆஃப் சப்மிசிவ் ஹியரிங். ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. ஓகே, சோ நாம கத்துக்கணும் எவ்வாறு கேட்கணும் பாகவதம், எவ்வாறு வந்து அந்த சொற்பொழிவுகள் இந்த போதனைகள் எல்லாம் எவ்வாறு கேட்கணும், எந்த பாவத்தை கொண்டு கேட்கணும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த கேஸ் ஆஃப் சுத கோஸ்வாமி அண்ட் த சேஜஸ் ஆஃப் நைமிஷாரண்யா இல்லையா,
ஆல் தீஸ் கண்டிஷன்ஸ் ஆர் ஃபுல்ஃபில்ட். ஏன்னா அழகா வியாசாசனம் போட்டாச்சு இல்லையா, அவருக்கான புகழ் குளோரிஃபிகேஷன் ஆஃப் சுதகோஸ்வாமி அவங்க பாடினாங்க இல்லையா. குளோரிஃபிகேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். குருவை வந்து எப்பவுமே நாம புகழ் ஆரங்கள் சூட்டணும் இல்லையா. அதையும் அவர்கள் செய்து அவர்களிடத்துல அடக்கத்தோட அவங்க வந்து கேள்விகள் வந்து கேட்கறாங்க. திஸ் இஸ் ஹவு த மூட், அந்த செட்டப்பே அப்படி இருக்கணும். அப்பதான் வந்து அது எடுத்துரைக்கிறவங்களுக்கும் அது ஒரு எடுத்துரைக்கிறோடைய குவாலிஃபிகேஷனும் வந்து சொல்லப்பட்டது இல்லையா. அவரும் அனைத்துமே தெரிந்தவராக இருக்கணும், மேலும் வந்து ஜென்டில் பர்சனா இருக்கணும் இல்லையா. சோ இந்த மாதிரி வேதங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு அவர் நல்லா தெரிஞ்சு அதனுடைய உண்மையான வியாக்கியானத்தை அவர் வந்து எடுத்துரைக்கிறவரா இருக்கணும். ஸோ ஹீ ஷுட் பி ஆனஸ்டா இருக்கணும். அதுக்கப்புறம் எதையுமே எதிர்பார்க்காமல் சொல்லி கொடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பாகவத சப்தாகம் செஞ்சா அதனால எந்த புண்ணியமும் கிடையாது. ஓகே. Thus, the transcendental topics of Lord Shri Krishna, Superman activities is incarnation. அவருடைய அவதாரங்கள், அவருடைய பிறப்பு, அவருடைய தோற்றம், மறைவு, அவருடைய ரூபங்கள், நாமங்கள், இது எல்லாமே வந்து sworn or all easily understandable. நம்ம எவ்வாறு கேட்கணும், அடக்கத்தோட கேட்கணும். பிகாஸ் ஆல் த ரிக்வயர்மெண்ட்ஸ் ஆர் ஃபுல்ஃபில்டு. கேட்பவர்கள் வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. such discourses help all men on the path of spiritual realization. இவ்வாறு நம்ம வந்து கேட்டுட்டே போனா மட்டும்தான் எதை புரிந்து கொள்ளணும் நாம முயற்சி எடுத்து அதை நம்ம கேட்கிறோமோ அது அப்படி அதனுடைய நோக்கம் அனைத்துமே நமக்கு நிறைவேற்றப்படும். எல்லாம் வல்ல இறைவன் மற்றும் குரு பரம்பரையினுடைய கருணை. ஓகே. ஆபன்ன சம்ஸ்ருதிம் கோராம் யா நாம விவசோ கிரணான் தத சத்யோ விமுச்சேதா யத் பிபீஹேதி ஸ்வயம் பயம். Living beings who are entangled in the complicated mesh of birth and death can be freed immediately. இதனுடைய பலஸ்ருதி என்னன்னா, இந்த பிறப்பு இறப்புல இருந்து நாம விடுதலை பெறுகின்றோம். ஈவன் பை அன்கான்சியஸ் சாண்டிங். அதாவது கான்சியஸ் சாண்டிங் வந்து நம்ம ஒரு முறை பக்குவம் அடைஞ்ச பிறகு நாம வந்து மனசை வந்து ஈடுபாடு கொண்டு பகவானுடைய புனித நாமங்களை நாம ஜெபிக்கணும், வாசிக்கணும் எல்லாமே. ஆனா அதனுடைய மேன்மையான நிலையை அடையாத பொழுது ஒரு கனிஷ்ட அதிகார நிலையில இருக்கிறவங்க வந்து அதன் மீது ஈடுபாடு கொண்டு கூட அவங்க வந்து அதை படிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா அதை படிச்சா கூட அவங்க வந்து கண்டிப்பா அதனால அவங்க வந்து இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். So free and which is feared by the fear personified. Chanting the holy name of Krishna. அதாவது பயம் என்பது யார் பயம் என்னக்கூடிய அந்த அதற்கான ரூபம் கொண்ட அந்த பயத்துக்கே வந்து பயம் வர வைக்கவே யார் வந்து ரூபம் கொண்டு பயம் கொடுக்கறவங்க யாரு? யம தர்மராஜா தான் இல்லையா. மரணம் என்பதுதான் பயம் இல்லையா. அப்படி ஒரு சாதாரண மனிதனுக்கு மரணத்தை எதிர்கொள்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை தான் மரணம் என்பது. இப்போ ஏன்னா அஸ்வத்தாமன் பாரு மரணமற்ற நிலையில இருக்கான். அவன் மரணத்தை கேட்டு கேட்டு பெற்றாலும் கூட அவனுக்கு மரணம் என்பது கிடையாது இல்லையா. மரணம் இல்லாமல் நம்ம வந்து கடைசி வரைக்கும் துன்பங்களை அனுபவித்து கொண்டு இந்த உடல் வந்து டீக்கே ஆயிண்டே இருக்கும் இல்லையா. இப்போ எப்பவுமே நித்தியமா ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நிலையில இருந்தா பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியா இருந்தா கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. இந்த பௌதீக பண்புகளால இந்த உடல் வந்து வெவ்வேறு நிலைகளை வந்து கடந்து செல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் எப்பவுமே இளமையாவே இருக்க முடியாது. முதுமை என்பது நமக்கு உண்டு, உடல் உபாதைகள் என்பது நமக்கு உண்டு இல்லையா. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நம்மள நாமளே ரட்சிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். சோ அந்த வயது ஆக நமக்கு கான்பிடன்ஸும் கம்மியாயிடும் இல்லையா. அப்ப மரணத்தை கண்டும் நாம வந்து பயம் கொள்வோம். ஆனா அப்படிப்பட்ட அந்த மரணத்தையுமே வந்து அதாவது பயம் கொள்ள வைக்கக்கூடியதுதான் பகவானுடைய புனித நாமங்கள் ஜபம். தட் இஸ் த வேல்யூ. ஸோ நாம ஜபங்கள் சொல்றோம் இல்லையா, அதனுடைய மகத்துவத்தை புரிஞ்சு கொண்டு நாம ஜபங்களை சொல்லணும். ஒவ்வொரு க்ஷணமும் நாம் அதை வந்து எண்ணி பார்க்க வேண்டும். வாசுதேவா லார்ட் கிருஷ்ணா, த அப்சல்யூட் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர் ஆஃப் எவ்ரிதிங். அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர் அவர் தான். There is no one in the creation who is not afraid of the rage of the Almighty. Great Asuras like ராவணா, ஹிரண்யகசிபு, கம்சா எல்லாருமே வந்து பகவானுடைய அவங்க எல்லாருமே பகவானால கொல்லப்பட்டவர்கள் தான் இல்லையா. And Vasudeva has empowered his name with the powers of his personal self.
அவர் யார்கிட்டயும் போய் அதாவது ஆற்றலை பெற்றுக்கொண்டு வரவில்லை. நாமெல்லாம் இப்போ நாம ஜபங்கள் சொன்னா கொஞ்சம் எனர்ஜி வருது. இப்ப நாமெல்லாம் அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க தான் இல்லையா? ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவருக்கு சுயமா எல்லாமே இருக்குது இல்லையா? எவ்ரிதிங் he has in his own things. அவருக்குள்ளேயே அந்தரங்க சக்தியாக எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. சோ அவர் யார்கிட்டயுமே வந்து கேட்டு பெற வேண்டியதோ அதை அடைய வேண்டியதோ எதுவுமே கிடையாது இங்க. எவ்ரிதிங் இஸ் ரிலேட்டட் டு ஹிம். அனைத்துமே அவரோட சம்பந்தப்பட்டதுதான். அண்ட் எவ்ரிதிங் ஹேஸ் இட்ஸ் ஐடென்டிட்டி இன் ஹிம். ஆனா அதை உணரக்கூடிய பக்குவம் தான் நமக்கு கிடையாது. அனைத்திலுமே இறைவனை காணக்கூடிய பக்குவத்தை நாம வந்து அந்த ஒரு நிலையை அடையறதுக்கு நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ ஒவ்வொன்றிலுமே நாம வந்து இறைவனுடைய செயல்பாடு இதை நாம உணரத்தான் முடியும், எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஆனா இது இப்படி நடந்தது அப்படின்னும் பொழுது அதற்கான உணர்வு தவறே ஆயினாலுமே நமக்கு ஒரு பனிஷ்மெண்டே கிடைச்சிருந்தா கூட நாம் இப்படி பண்ணதுனாலதான் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா உணரக்கூடிய இது உண்டு. வெகுமதியும் சரி, அதே மாதிரி வந்து அதாவது அவார்ட் அண்ட் பனிஷ்மெண்ட் ரெண்டுமே நம்ம வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஆனா இதை எல்லாத்தையுமே உணரணும் நம்ம. அப்பதான் நாம மீண்டும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது எல்லாமே நம்மளால வேறுபடுத்தி பார்க்க முடியும். This indicates that the name of Krishna is non-different from Krishna. இப்ப நாம ஜபங்கள் சொல்றோம் இல்லையா? ஹரே 3 சிலபஸ் தான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா ராமா, இந்த 3 தான் ரிப்பீட்டடா நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே இல்லையா? திருப்பி சொல்றோம் நம்ம இது. ஆனா இந்த நாம ஜபம் சொல்லும் பொழுது எத்தனை பேர் நம்ம அந்த நாமங்கள் மீதே மனசு, அந்த சப்தத்தின் மீது நம்ம போக்கஸா இருக்கும். அது ரொம்ப முக்கியம். அந்த சப்தத்தை நாம கேட்கணும் இல்லையா? அதை ஹிருதயத்துல நாம பதிய வைக்கணும். ஸோ அப்படி நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வரைக்குமே எடுத்துட்டு போகணும் அந்த நாம ஜபங்கள் என்பது. அதுதான் உண்மையான நாம ஜபங்களே. இறைவனுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம என்ன பரமாத்மாவாக நம்ம ஹிருதயத்துல அவர் இருந்துட்டே இருக்கார். அவருடைய திரு பாதங்களை எண்ணி நாம இந்த நாம ஜபங்களை சொல்லும் பொழுது நாம புனிதம் அடைகின்றோம். அந்த நாம ஜபங்கள் செய்யக்கூடிய அத்தகைய நிலை கொண்ட ஒருத்தரை பார்த்தா அந்த மரணம் கூட வந்து கிட்ட நெருங்காது. இந்த ஃபியர் விச் இஸ் ஃபியர்ட் பை த ஃபியர் பர்சனிஃபைட், மரணம் தான் அது. ஓகே, மரணத்துக்கு அதிபதி யாரு? யமராஜன். யமராஜன் கண்டிப்பாக வரவே மாட்டான் அப்படிப்பட்ட நபரிடத்துல இல்லையா? சோ த டிரான்சென்டல் நேம் ஆஃப் கிருஷ்ணா ஈவன் தோ அட்டர்ட் அன்கான்சியஸ்லி இல்லையா? அதாவது நம்ம போக்கஸ்டா இல்லாம ஏதோ மனநிலை கொண்டு கூட நம்ம பகவான் நாமங்களை சொல்லும் பொழுதும் ஆர் பை ஃபோர்ஸ் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ், சில சமயத்துல வந்து இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கணும்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோயிலுக்கு போறவங்க அங்க போன பிறகு நம்ம டெம்பிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஜபா பீட் கொடுத்துட்டு அந்த நாம ஜபங்களுடைய மகிமையை வந்து ஒரு 2 மினிட்ஸ் சொல்லிட்டு அவங்கள 108 முறை வந்து நாம ஜபத்தை சொல்ல வச்சிருவாங்க. அப்ப அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களுக்கு வந்து அதுல ஈடுபாடு என்பது கண்டிப்பா இருக்காது. ஆனா அவர்கள் they'll be forced, அந்த சுச்சுவேஷனால அவங்க வந்து அந்த நாம ஜபங்களை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள். அப்படியே அவங்க சொன்னா கூட கேன் ஹெல்ப் ஒன் டு obtain freedom from the hurdle of the birth and death. ஃபோர்ஸபிளா சொன்னா கூட அவங்க வந்து இந்த பிறப்பிறப்பு சக்கரத்துல இருந்து அவங்களால விடுபட முடியும். ஆனா ஒருத்தர் அந்த மாதிரி ஃபோர்ஸா சொல்லிட்டே இருக்கும் பொழுது கூட வந்து ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவங்க அதன் மீது அந்த நாம ருச்சி இல்லையா, நாம அபராத நாம பாஷை நாம ருச்சியில போயிடுவாங்க. சோ அந்த ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். எத் பாத சம்ஸ்ரயா சூத முனையா பிரஷாமயான சத்யா புண்ணியந்திய உபாஸ்பிருதாக ஸ்வர்துன்யாப்யோ அனுஷூயவே. அதாவது those sages who have completely taken shelter of the lotus feet of the Supreme Personality of Godhead can at once sanctify those who come in touch with him. எவ்வளவு அற்புதமான ஒரு வரி இல்லையா? அதனால்தான் குரு கருணை என்பது மிக மிக முக்கியம். ஸோ தே கெட் த பெனிடிக்ஷன். அவங்க ஆல்ரெடி புனிதப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள், இறைவனுடைய அருளை பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குரு ஆச்சாரியுடைய நிழல்ல நாம தஞ்சம் அடையும் பொழுது அவர்களுடைய கருணையால நாம நம்முடைய பாவ விலைகளிலிருந்து நாம விலக்கப்பட்டு தூய்மை பெறுகின்றோம். whereas the water of the Ganges can sanctify only after prolonged use. சோ கங்கை நீரும் நமக்கு வந்து பாவத்தை வந்து அதாவது நம்ம பாவத்திலிருந்து நம்மளை விலக்குது. ஆனா
அதை விட இன்னும் மேன்மையான பாவத்துல மேன்மையாக விளக்கக்கூடிய தன்மை எதுன்னா ஒரு குருனுடைய கருணை, அவருடைய தஞ்சம் அடையிறது. இட் இஸ் a ஷெல்டர். எந்த பேதமும் கிடையாது. அதாவது பியூர் டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட் ஆர் மோர் பவர்ஃபுல் than the Ganges வாட்டர். இல்லையா? தூய பக்தர்களுடைய கருணை வந்து கங்கை தாயின் கருணைக்குன்னும் மேன்மையானது. ஒன் கேன் derive spiritual benefit out of prolonged use of Ganges water. இல்லையா? கங்கை நதியை வந்து கண்டினியூஸா உபயோகப்படுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு காலகட்டத்துல அவங்க பாவ விளைவுகள்ல இருந்து விடுதலை பெறுவாங்க. So can be sanctified at once by the mercy of the Supreme Personality of God, the pure devotee of the Lord. ஒரே ஒரு சில பேருக்கு வந்து அந்த சுக்ருத்தி இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஒரே ஒரு இதுலயே வந்து அவங்களால மேன்மையான ஒரு நிலையை அடைய முடியும். பகவத்கீதால இட் இஸ் said that 8%, 9.32ல கூட நீங்க அந்த ஸ்லோகத்துல போனீங்கன்னாக்கா பகவான் சொல்லியிருப்பார் இல்லையா? பெண்கள், சூத்திரர்கள், வைசியர்கள் யாரா இருந்தாலுமே பகவான் பாகுபாடு பார்க்க மாட்டார். சோ யார் வேணாலும் பகவானுடைய திருப்பாதங்கள்ல தஞ்சம் அடைந்தவர்களை பகவான் என்றைக்குமே ரட்சிக்கிறார் சொல்லியிருக்காரு. அதனால டு டேக் ஷெல்டர் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் மீன்ஸ் டு டேக் ஷெல்டர் ஆஃப் த பியூர் டிவோட்டிஸ். டைரக்டா பகவானை வந்து நாம அடையிறது மிக மிக கடினமானது. அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப டஃப் இல்லையா? ஆனா அதே குருவின் மூலியமா போனா நமக்கு சுலபமாக அடைய முடியும். சோ பியூர் டிவோட்டி ஒன்லி கேன் கிவ் கிருஷ்ணா. அதனால இந்த தீட்சை பெறுறோம் இல்லையா? தீட்சை பெறுதல் என்று என்னன்னா நம்முடைய முந்தைய புண்ணிய பாவங்கள் எல்லாமே வந்து கிளியர் ஆகி நாம வந்து ஒரு புது, அதாவது இன்னொரு பிறவி எடுத்த ஒரு நிலையை நாம அடைகின்றோம். சோ அந்த குரு வந்து நமக்கு என்ன கொடுக்கிறாருன்னா கிருஷ்ணன் நமக்கு வந்து பரிசாக கொடுக்கிறார். He gives us actually. இல்லையா? He only gives. So anyone therefore who takes shelter of the lotus feet of the pure devotee by accepting the pure as a spiritual master can once and be purified. So அந்த செரிமனில நாம் எல்லாருமே தூய்மைப்படுத்தப்படுகிறோம். Such devotees of the Lord are honored equally because they are engaged in most confidential. அதாவது மிக ரகசியம் அப்படின்னா மோஸ்ட் கான்பிடென்ஷியல்னாக்கா அதாவது குய்யதரம் குய்யதமம் இல்லையா? அதான் அதாவது 9th சாப்டர்ல இருக்கு இல்லையா? அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது நமக்கு இறைவனுடைய நிலையை வந்து அவங்களால உணர்ந்து இல்லையா? உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அவர்கள் இறைவனுக்கு தொண்டு எவ்வாறு ஆற்ற வேண்டும் என்பதை உணர்ந்தறிந்து அந்த தொண்டை ஆற்றுவார். அதுவும் they'll follow all the process இல்லையா? So for they deliver out of the material world the fallen souls. அவங்க பண்றது முக்கியமா அந்த ஆச்சாரியர்கள் எல்லாமே வந்து இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதரை எடுத்திருந்தாலும் தவறிழுந்த ஆத்மாக்களை எல்லாம் கரை சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே கருத்து. அதுக்காக தான் இந்த இயக்கத்தையே அவர் வந்து கொண்டு வந்தார். சோ பிராமணிக்கல் இதெல்லாமே நம்ம வந்து அதாவது நம்ம தூய்மை அடையணும் இல்லையா? தூய்மை என்றால் உள்ள தூய்மை அடையணும். அந்த தூய்மை அடைந்தால்தான் நாம தூய்மையாக செய்ய முடியும் இல்லையா? பக்குவம் கொண்டு செய்ய வேண்டும். அவ்வாறு ஆற்றும்போது நாம திருப்பாதங்களை அடைவது திண்ணம் அப்படிங்கிறது இந்த செயல்கள் எல்லாமே. The sincere disciple of the pure devotee consider the spiritual as Lord himself இல்லையா? அதாவது இறைவனை நம்ம நேர பார்க்கல இல்லையா? அவர் ரூபத்துல பாக்குறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து ஒரு எப்படின்னா வந்து அவனுடைய குருவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தை குரு என்ன சொன்னாலுமே அதை தட்டாமல் செய்யக்கூடியவன். அது எவ்வாறு செய்யணும்ன்றது அவருடைய வழிநடத்துல இருந்து ஒரு இன்ச்சு கூட பெற மாட்டார். நம்ம ஸ்ரீல பிரபுபாதனா அவருடைய குரு என்ன சொன்னார்? மேற்கத்திய நாடுகள்ல போய் நீ வந்து எடுத்துரைன்னு சொன்னார். அது அவருக்கு இப்ப நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம் நம்ம இல்லையா? எவ்வளவு கடினமான சூழ்நிலையில இருக்காரு. தங்குறதுக்கு இடம் கிடையாது. அதுக்கப்புறம் எங்க கிடைக்கிறதும் அங்க போயிட்டு அவர் வந்து அவ்வளவு சிரமப்பட்டு இருக்காரு. இப்ப நம்ம 8th சாப்டர்ல படிச்சுட்டு இருக்கோம் அவர் லீலாமிரதத்துல இல்லையா? ஆனால் இறுதியில ஆனா எல்லா செயல்களிலுமே அவர் வந்து என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காரு? அவருடைய இலக்கு எதுன்னா வெளிநாட்டுக்கு போய் எப்படி நாம வந்து அதை வந்து இந்த மேற்கு அமெரிக்கால போய் எப்படி நாம இதை செய்யறது அப்படிங்கிற ஒரு குறிக்கோள். அதுக்கு ரிலேட்டடா ஏதாவது கிடைக்குதான்ற அவருடைய முயற்சி மட்டும் அவர் விடாம பண்ணிட்டே இருப்பார். அததான் நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? பட் ஆல்வேஸ் கன்சிடர் ஹிம்செல்ஃப் டு பி த ஹம்பிள் சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். அதுதான் வந்து தூய பக்தியினுடைய பாதை. ஓகே. கோவா பாகவதாஸ்தஸ்ய புண்ணிய ஸ்லோகேய கர்மணா சுத்த காமோனா ஸ்ருண்யாத் யஷ்யா கலிமலாஹனம். Who is there? They are desiring deliverance from the vices of the quarrel
who is not willing to hear virtuous glories of the Lord? Hare Krishna. Hare Krishna. Hare. So who is there? The age of Kali is the most condemned age. இருக்கக்கூடிய யுகங்கள்லயே கலியுகம் தான் ரொம்ப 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 மோசமான யுகம். நம்ம எல்லாரும் சுலபத்துல வந்து ஒருத்தரை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம் இல்லையா? சோ ஏன்னா அதுக்கான விளக்கம் தெரியலன்னா நம்முடைய கற்பனையிலேயே அவங்கள வந்து ஒண்ணு உயர்வான ஸ்தானத்துக்கும் எடுத்துட்டு போயிருப்போம், அவர்கள் அந்த ஸ்தானத்திற்கு தகுதியானவர்களான்னு கூட தெரியாது. இல்லைன்னா அவங்கள வந்து ரொம்ப நல்லவங்கள கூட நாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப இழிவான நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருவோம். This is how actually we are இல்லையா? ஆனால் those who are engaged in the pure devotional service வந்து who are without any desire of self aggrandizement அப்படின்னா எல்லாத்தையுமே தன் பக்கம் தன்னதுன்னு சேர்த்துக்கணும்னு நினைக்காத அந்த ஒரு பேராசையற்ற நிலையில இருக்கிறவங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க வந்து who are freed from the effects of the fruitive act, பலன் கருதும் செயல்கள்ல இருந்து விடுதலை பெற்றவர்கள், மற்றும் வந்து வரண தத்துவங்கள் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் இல்லையா? சோ ஆர் கேபபிள் ஆஃப், அவங்களால இந்த பௌதீகத்துல இருந்து அவங்களால விடுபடக்கூடிய அந்த நிலை ஏற்படும். இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷன் ஃபேஸ் தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறதே. உண்மையை உணரணும்னா நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே நாம அந்த சூழ்நிலையை அனலைஸ் பண்ணோம்னா நமக்கு எவ்வளவு கடினமான நிலையில இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளால ஓரளவுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குழந்தைங்க எஜுகேஷன் எடுத்துக்கோங்க இல்லையா? 10th வரைக்கும் ஒரு விதமா படிப்பாங்க பசங்க. +1 +2 செல்லக்கூடிய அந்த குழந்தைங்களுடைய ஃபேஸே டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? அவங்க எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வந்து வேறுபட்டிருக்கும். ஒரு மாதிரி இம்மெச்சூரா இருப்பாங்க 10th வரைக்குமே. 11வது 12வது போகும்போது நல்ல மெச்சூரிட்டி வந்துடும். ஏன்னா அவர்கள் சேரக்கூடிய அந்த சூழ்நிலை, என்விரான்மெண்ட் இல்லையா? மேலும் அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய மனநிலை, இது எல்லாத்துலயுமே அவங்க வந்து ரொம்ப மெச்சூரிட்டி காட்டுவாங்க. நமக்கு ஒரு காலகட்டம் வரும்போது நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா அவங்க சேரக்கூடிய சேர்க்கைகளுமே நமக்கு வந்து அது நல்லதா கெட்டதானே தெரியாது. இவ்வளவு சங்கடமான ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? சோ அப்ப அந்த சூழ்நிலை எல்லாம் வரும்பொழுது நம்ம குழந்தையினுடைய நிலை உண்மையிலே நம்ம குழந்தைய நம்பலாமா வேணாவா அப்படிலாம் நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம குழந்தை நல்ல வாரியாவே நம்ம வளர்த்திருப்போம், ஆனா நம்மளோட அவங்க இருக்கக்கூடிய காலகட்டம் மிக குறுகியது இல்லையா? சாயங்காலத்துல நாமளும் வேலை பார்த்துட்டு வந்து அவங்களோட வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் மேக்சிமம் உணவு தயாரிச்சு கொடுத்துட்டு நாமளும் தூங்கிடுவோம். காலையில இருந்து அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இடைப்பட்ட மேக்சிமம் 1 or 2 hours தான் அவங்களோட டிஸ்கஷன் கூட இருக்கும். ஏதாவது தேவைகள் இருந்தா தான் பேசுவாங்க அந்த மாதிரி. ஆனா அவங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் எல்லாமே வந்து ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரி இடங்கள் தான் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து எப்பவுமே ஃபேவரபிளே கிடையாது. அப்ப அவங்க வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது அதே நல்ல குணத்தோட தான் வீட்டுக்கு திரும்பி வராங்களான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது எவ்வளவு சங்கடமான நிலை என்பது நம்ம பெற்றோர்களா இருக்கக்கூடிய நாம இப்ப அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம சூழ்நிலைகள் எல்லாம் வரும்பொழுது நம்ம யாரையுமே நம்ம நம்ப மாட்டோம். சில சமயங்கள்ல வந்து பிள்ளைகளை கூட நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க உண்மையே பேசினா கூட சம்டைம்ஸ் நமக்கு அது உண்மையா அப்படின்னு தோணாது. இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகளை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதுதான் இந்த கலியுகத்தினுடைய குவாலிட்டியே இல்லையா? சோ ஆனா ஒருத்தர் வந்து பக்தி பாதையில வந்து தன்னுடைய the leaders of the people are very much anxious to live peace and friendship, but they have no information of the simple method of hearing. ஆனா ஒருத்தர் வந்து இந்த பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி பக்தி பாதையில வந்து அனைத்துமே இறைவன் தாள் சமர்ப்பித்து அவர் என்ன வழி காட்டுறாரோ அதுல செல்லணும்னு நினைச்சிருக்கிறவங்க அவங்க வந்து எப்பவுமே அந்த முகத்துல ஆனந்தத்தை அவங்களுடைய முகத்துல பார்க்கலாம். ஆனா எப்ப இறைவனை விடுத்து நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நாம் ஆற்றுகின்றோம் என்ற நிலைக்கு போறோம் பாருங்கோ, அதன் மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலை எந்த உயிர் வாழ்க்கையுமே அவங்க எதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னே தெரியாம கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை அது இல்லையா? பட் இன்ட்ராசிட்டிஸ் அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கையினுடைய நியதியே அதுதான். ஆல் தீஸ் பிளான்ஸ் ஃபார் ப்ரோக்ரஸ் ஆர் பீயிங் கான்ஸ்டன்ட்லி ஃப்ரஸ்ட்ரேட்டட். இந்த உணர்வு நம்ம ரொம்ப அழகா இந்த பர்பட் எழுதியிருக்காரு பிரபுபாதர். இது எல்லாமே நம்ம நிஜமாவே நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம பார்த்துட்டுதான் இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலையுமே இன்னைக்கு நடந்த சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை நம்ம அனுபவிச்சோம், நாளைக்கு ரொம்ப சுகமான சூழ்நிலையை அனுபவிப்போம். அது எப்படிதான் வரும், என்ன நடக்கும் எதுவுமே நம்ம ஒண்ணுமே பண்றது நம்ம கையில எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நமக்கு ஒவ்வொரு சூழ்நிலையுமே நமக்கு உணர்த்தின்றே இருக்கும். நமக்கு அந்த அப்படிப்பட்ட உணர்தலை நாம கண்டிப்பா
உணர ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம உணராம வெறுமே ஏதோ படிச்சுட்டு ஏதோ ஒரு புக் அங்க வச்சுட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எழுதிட்டு போனோம்னா இதனுடைய இந்த பாகவதம் நமக்கு என்ன கருத்துக்கள் கொடுக்கறதுன்றதான் நம்ம தெரியாமலேயே நம்ம போயிடும். They have no eyes to see their attempts at peace and friendship are failing. But here is a hint to get over the hurdle. ஆனா பக்தியில இருக்கிறவங்க இதை வந்து நல்லாவே புரிஞ்சுக்கணும். இஃப் வி வாண்ட் ஆக்சுவல் பீஸ், உண்மையிலே நமக்கு நிம்மதி வேணும், உண்மையான நிம்மதி வேணும்னா we must open the road to understand the supreme personality of God. பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் இந்த 2 வரி ரொம்பவுமே கரெக்டான வரி. நாம எல்லாரும் கூட வந்து நிறைய பேர் நம்ம டிஸ்ட்ரெஸ்லதான் இங்க வந்து சேர்ந்திருக்கோம் இல்லையா. கோவிடு, அடுத்து வந்து பிள்ளைகள் இல்லையா, உடல் உபாதைகள், இப்படி எல்லா பல்வேறு மன சிக்கல்கள் இல்லையா. சில பேர் கோர்ட்டு கேஸ்லயே சுத்தின்னு இருந்திருப்பாங்க இல்லையா. சில பேர் வந்து ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ்ல வந்து போராடிட்டு இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே வந்து இந்த பகவத்கீதையும் கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனா அப்படிப்பட்டவங்க இதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த உபாதைகள் கூட அவ்வளவு பெருசா தெரியாது, கண்டிப்பா தெரியாது. சோ மெடிகேஷன் போயின்னு இருக்கும். சில பேருக்கு வந்து மிராக்கல்ஸ் மாதிரி அவங்க குணமானவங்க இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட உண்டு. ஸோ அது மாதிரி நமக்கு உண்மையிலேயே நமக்கு வந்து நிம்மதி வேணும்னா பகவானுடைய புகழாரங்களை நாம கண்டிப்பா கேட்கவும் சொல்லவும் தயாரா இருக்கணும். நம்ம அவருடைய செயல்பாடுகளை பற்றி இல்லையா. பாகவதம் அதுதான் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த ஸ்லோகங்களை முடிச்சிடலாம். தஸ்ய கர்மாணி உதாராணி பரிகிதானி சுரூபிஹி ப்ரூஹினா ஸ்ரத்தானாம் லீலயா தாத காலஹ. So here his transcendental acts are magnificent and gracious இல்லையா. நமக்கு எல்லாருக்குமே அருள் கொடுக்கக்கூடியது, மேலும் வந்து மேன்மையானது. And great sages like Narada sing them. So அதெல்லாமே நாரதர் நிறையவே பாடுறார். Please therefore speak to us. அதை பத்தி எல்லாம் நீங்க எங்களுக்கு எடுத்துரைங்க. We are very eager to hear about the adventures of his perform in various incarnation. அதாவது லீலை அவதாரங்களை பத்தி கேக்குறாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே ரிஷிமுனிகள் எல்லாருமே எடுத்துரைச்சிருக்காங்க. ஆனா நீங்க அதை வந்து எங்களுக்கு எடுத்துரைங்கன்னு அவங்க வந்து கேக்குறாங்க. லீலா அவதாரத்தை பத்தி கேக்குறாங்க. ராமா, நரசிம்மா, வாராக, வாமனா இதெல்லாமே கேக்குறாங்க. அதுதான் 4th கொஸ்டின். 18th ஸ்லோகம். அதா காயஹி ஹரே தீன்மான் அவதாரா கதா சுபாஹ லீல விதாதஹ ஸ்வைரம் ஈஸ்வர்யாத்மா மாயையா. சோ மேலும் வந்து குணாவதாரங்களை பற்றி இப்போ நம்ம படிக்கிறது. நரேட் தி டிரான்செண்டல் பாஸ்ட் டைம்ஸ். ஸோ அதனுடைய கண்டினியூஷன் இது. மல்டிபிள் இன்கார்னேஷன்ஸ் such auspicious adventures and pastimes of the Lord, the supreme control, are performed by his internal powers இல்லையா. அவருடைய அந்தரங்க சக்தியாலதான் அது எல்லாமே நிகழ்த்தப்படுகிறது. இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன். நெக்ஸ்ட் குணாவதாரங்களோட வரும். வாயம் தூணா விப்ரயாமா உத்தம ஸ்லோக விக்ரமே யஸ்ரண்வதாம் ராஜஸ்ஞா ரச ஞானம் ஸ்வாது ஸ்வாது பதே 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 பதே, ஒவ்வொரு அடியும் இல்லையா, எவ்ரி மோமெண்ட். we never tire. இதே மாதிரிதான் யாரு அர்ஜுனர் கூட சொல்வார் இல்லையா பகவானிடத்துல, நான் அயர்வு அடைவதே இல்லை கண்ணா, நீ வந்து நீ இவ்வளவு எடுத்துரைச்சுட்டு இருக்க, எனக்கு மேலும் மேலும் கேட்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்வார். அதே மாதிரிதான் இந்த இடத்துல சுத கோஸ்வாமி அவர்களிடத்துல இந்த நைமிஷாரண்யத்துல ரிஷிமுனிகள் எல்லாமே அவங்களும் வந்து பகவானை பற்றி நான் கேட்கறதுக்கு நாங்க என்றைக்குமே அயர்வடையது கிடையாது. ஒவ்வொரு அடியிலுமே அவர் வந்து அவருடைய மேன்மையான தன்மைகள், குணங்கள், செயல்பாடுகள் எல்லாம் இன்னும் நாங்க கேட்கணும்னு நினைக்கிறோம். அதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. டேஸ்ட் இதுதான் உயர்வான், ஹையர் டேஸ்ட்ன்னு சொல்றது இதுதான் இல்லையா. உத்தம ஸ்லோகே கிருத்வான் கீல கர்மாணி சஹ ராமேன கேசவ ஆத்மியா அதிமா மஹத்யானி பகவான் கபட மானுஷா. Lord Shri Krishna, the personality of Godhead, along with Balarama, played like a human being, and so masked he performed many Superman acts இல்லையா. அதாவது அவர் நிறையவே வந்து சாதாரண மனிதராக வந்து நிறைய செயல்கள் செய்திருக்கார். ஆனா அவருடைய மிஸ்டிக் யோகத்தால வந்து யாராலுமே வந்து புரிஞ்சுக்க முடியாத அந்த நிலை எல்லாமே அவர் வந்து செயல்படுத்தியிருக்கார். இப்போ அவருடைய வாழ்க்கை அந்த விருந்தாவனத்துல அவர் செய்த
அதாவது சிறு பிராயத்துல செய்த லீலைகள் எல்லாமே வந்து ஒரு சாதாரணமான ஒரு நிலை, அதாவது ஒரு ஏதோ லிட்டில் பவர் இருக்குன்னு அவங்க நினைச்சாங்களோட எல்லாமே எம்பெருமான் தான் அவங்கன்னு நாங்க என்னைக்குமே நினைக்கலாம் இல்லையா. அங்கே ஒரு சாதாரண குழந்தை என்னென்ன செயல்கள் செய்யுமோ அத்தனையுமே அவர் வந்து சேட்டை எல்லாமே அவர் பண்ணார். ஆனாலும் அங்கே அதோட சேர்ந்து விஷ்ணு தத்துவத்துல இருந்து அவர் என்ன பண்ணார், அநேக அசுரர்களை எல்லாமே வதைத்தெறிந்தார். சோ இதுவும் நடந்தது, இதுவும் நடந்தது இல்லையா. சோ அந்த எல்லாமே அவர் வந்து கேட்கணும்னு நினைக்கிறாங்க. கலிம் ஆகதம் அக்ஞாய கஷேத்ராஸ்மின் வைஷ்ணவே வயம் ஆசினா தீர்க்க சத்ரேன கதாயாம் சக்ஷனா ஹரே. So knowing well that age of Kali has begun இல்லையா, அதாவது கலியுகம் பிறந்திருக்குன்னு தெரிஞ்ச we are assembled here, இந்த புனிதமான இடத்துல நாங்க எல்லாரும் ஒன்று கூடியிருக்கோம் உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு. யாரை பற்றி? அந்த பரம்பொருளுடைய தெய்வீகமான செயல்களை பற்றி. அண்ட் இன் திஸ் வே பர்ஃபார்ம் சாக்ரிஃபைஸ். அதனால அவங்க வந்து அதோட அந்த 1000 ஆண்டுகள் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த யக்னத்தையுமே அவர் வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதையும் கேட்கணும், அதையும் பண்ணணும். மேலும் ஸ்வம் நா சந்தஸ்திதோ தாத்ரா துஷ்டாராம் நிஸ்தீதா சதம் கலிம் சத்வஹரம் பும்சம் கர்ணாதார இவார்ணவம். அதாவது we think that we have met your goddess by willpower of providence. So just so that we may accept you as the captain of the ship of those who decide to cross the difficult ocean of Kali, which deteriorates all the good qualities of the human being. இந்த கலியுகம் எனக்கூடிய இந்த பெருங்கடலை வந்து கடக்கிறது இல்லையா. இந்த கலியுகத்துல வந்து நல்ல நல்ல குணாதிசயங்கள் எல்லாமே வந்து அழிவான ஒரு டீக்ரடேஷன் இல்லையா, கீழே தள்ளப்படும். மேலும் இந்த கலியுகத்தை வந்து கலியுகம் என்னும் அந்த சமுத்திரத்தை வந்து கடக்கணும் இல்லையா. எந்த படகுல கடக்கணும்? பகவானுடைய பக்தி எனக்கூடிய அந்த சேவை செய்து கொண்டு அந்த படகுல நாம கடக்கும் பொழுது பகவான் தான் அதுக்கு வந்து கேப்டன் இல்லையா. அதாவது குரு வந்து அவர் வந்து பெனிடிக்ஷன்ஸ் வந்து பகவான்கிட்ட இருந்து பெறுறார். அவருடைய வழிநடத்தல இருந்து நாம் இந்த சமுத்திரத்தை வந்து கடந்து செல்ல முடியும் இறைவனுடைய கருணையால. ரொம்ப ரொம்ப முக்கியம். So since Krishna, the absolute, the master of all mystic powers இல்லையா, has departed from his own abode, இது லாஸ்ட் கொஸ்டின் இல்லையா, அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றார். அதனால நீங்கள் எங்களுக்கு இந்த இந்த அறப்பழக்கங்கள் எல்லாம் எங்கே சென்று தஞ்சம் அடைந்தது அப்படின்ட்டு வந்து கேட்கிறார். இதுதான் வந்து இந்த லாஸ்ட் கொஸ்டின் இதுல வர்றது. நாம் இப்போ இந்த இடத்துல போகலாம். ஸோ ஈகர்னஸ் டு ஹியர் கிருஷ்ண கதா. ஸோ அவருடைய லீலைகள், ஈவன் அன்கான்சியஸ் சாண்டிங், இதையும் நம்ம அங்க படிச்சோம். பியூர் டிவோட்டிஸ் கேன் பியூரிஃபை ஒன் இமீடியட்லி ஈவன் ஃபாஸ்டர் தென் கேஞ்சஸ் இல்லையா. அதாவது கங்கை நதியில நிறைய வாட்டி ஸ்நானம் பண்ண பிறகுதான் நமக்கு பக்குவம், அதாவது நமக்கு எல்லா பாவங்களுமே தீரும். ஒரு முறை ஸ்நானம் பண்ணா கண்டிப்பா தீராது. ஆனா ஒரு தூய பக்தர் வந்து அந்த கங்கையை விட இன்னும் மேன்மையான, அதாவது பாவ விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய அந்த கருணை கொண்டவர். சோ அந்த மாதிரி ஒரு நிலை. Tell us about adventures of the Lord. அதாவது அவருடைய லீலைகள், லீலாவதாரங்களை பத்தி கேட்கறாங்க இல்லையா. ஸோ அதை பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் கேட்டு ரெலீஸ் பண்ணணும். வாண்ட் டு நோ ஸ்பெசிபிக்லி அபவுட் த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் பலராம், அதை பத்தி கேட்கறாங்க. 21 அடாப்டிங் த ப்ராசஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். கலியுகம் வந்து தோன்றியது. வி வாண்ட் டு பெர்ஃபார்ம் சாக்ரிஃபைஸ் பை ஹியரிங் கிருஷ்ண கதா. கிருஷ்ண கதாவை கேட்டுட்டே நாங்க இந்த 1000 ஆண்டுகள் யக்னங்களை செய்யணும்னு நினைக்கிறாங்க. வி அக்செப்ட் யூ அஸ் அ கேப்டன் ஆஃப் ஷிப். அதாவது இங்க சுத்த கோஸ்வாமி தான் அந்த படகுக்கு வந்து படகோட்டி. ஓகே. சோ இந்த சமுத்திரத்தை, கலியுகம் எனக்கூடிய அந்த சமுத்திரத்தை வந்து கடந்து செல்வதற்கு. மேலும் 6வது கேள்வி, கிருஷ்ணர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின பிறகு இந்த தர்மத்திற்கே உரிய கோட்பாடுகள் எல்லாம் எங்கே சென்று அடைக்கலம் அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஸோ அதற்கான விடைகள் வந்து நாம் இந்த இடத்துல பார்க்கணும். ஓகே. ஸோ அல்டிமேட் குட், இந்த ஆன்சர் வந்து இதுல இருக்கு. நம்ம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நம்ம கண்டிப்பா படிப்போம். ஸோ இந்த இதெல்லாம் நோட் பண்ணி உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துறேன் நான். மோகன்தாஸ் பிரபுஜி 5 பிடிஎஃப்ஸ் என்ன பண்ணுங்க, நீங்க பிபிடியை வந்து பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் டிரைவை வந்து நீங்க ஓபன் பண்ணி பிடிஎஃப் போட்டுருங்க. செஷன் பிடிஎஃப் போட்டு அதுல போட்டு நம்ம இந்த குரூப்ல போட்டு விட்டுருங்க. அவங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கிட்டோம். எந்த சாப்டர்ஸ் இருக்கு மாதாஜி?
இப்ப நம்ம எல்லாம் பார்த்துட்டே எல்லாமே உங்ககிட்ட அந்த இதுல போட்டு வச்சிருக்கேன் நான். ஓகே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஓகே சோ ஒரு ஸ்லைடாவே இப்ப வந்து செஷன் 5 வரைக்கும் கொடுத்துருங்க நீங்க. ஏன்னா இப்போ சரி ஃபர்ஸ்ட் சாப்டரே முடிவுக்கு வந்துருச்சு இப்போ. ஓகே, சரி. உங்களுக்கு வந்து 1 வீக் டைம் இருக்கு. நீங்க எல்லாரும் நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தா எழுதலாம். ஓகே, சோ இல்ல அதாவது அதுக்கு அடுத்த வாரம்னா we can postpone only 1 week. அது தவிர்த்து நான் அதுக்கு மேல போஸ்ட்போன் பண்ண மாட்டேன். ஓகே, சோ வந்து தமிழ்ல இருந்தா கொஞ்சம் நல்லா வசதி மாதாஜி. அது உண்மையா புரியவே இல்லை எனக்கு. இல்ல என்னது இந்த கொஸ்டின் பேங்கா? ஓகே, லெட் மீ செக். நான் செக் பண்ணிட்டு நான் போடுறேன். ஓகே மாதாஜி. சோ இந்த 6 கேள்விகள் வந்து நாம இதனுடைய விடைகள் எங்கெங்கன்றத வந்து இந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. 6 கேள்விகள் நமக்கு எந்தெந்த ஸ்லோகத்துல இருந்து தெரியும். 9வது ஸ்லோகம், 11வது ஸ்லோகம் இல்லையா? அடுத்து வந்து 13வது ஸ்லோகத்துலதான் இந்த கொஸ்டின் வருது. எதுக்கு வந்து தேவகியினுடைய கருவில வந்து அவதரிச்சாருன்ட்டு. அடுத்து 17வது ஸ்லோகம், அடுத்து வந்து 18, 23. இந்த 6 கேள்விகளுமே இந்தந்த ஸ்லோகங்கள்ல தான் இருக்கு. இந்த ஸ்லோகம் வந்து 1.1.13 அதுலதான் வருது இல்லையா? சோ அந்த ஸ்லோகம் அதுல வருது. அதுக்கான விடை இந்தந்த ஸ்லோகங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இந்த இடத்துல நீங்க விடைகளை பத்தி நீங்க கஷ்டப்பட வேணாம். என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் படிச்சுக்கோ. சரிங்களா? சோ இந்த விடைகள் எல்லாமே இதுலதான் இருக்கு. ஆனா அதுக்கான விடைகள் நானே இப்ப சொல்லின்றேன். இது வந்து பக்தி தொண்டு புரியணும். ஓகே, த எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ் வந்து இந்த பாகவதம் தான். ஓகே, அடுத்து வந்து இந்த 3வது கேள்வியும் நம்ம படிச்சுட்டோம் இல்லையா? விஷ்ணி பிளஸ் சுத்தப்பா இல்லையா? அவங்களுக்கு விஷ்ணி கர்ப்பா என்ற மகன், மற்றும் வந்து அதிதி மற்றும் கஷ்யப்பருக்கு வாமன தேவர், 3வதாக தேவகை வசுதேவருக்கு வந்து அந்த வாசுதேவராக பகவானே அவதரித்தார். அது அந்த இந்த ஸ்லோகங்கள்ல அது வருது. அதை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. வாட் அட்வென்ச்சரஸ் டஸ் லார்ட் பர்ஃபார்ம் இன் இஸ் இன்கார்னேஷன்? இது லீலா அவதாரங்கள். அடுத்து குண அவதாரங்கள். சோ குணாவதாரங்கள் எது ஆக்சுவலி? ஸோ ஒன்று வந்து ஷிரோதக சாய் விஷ்ணு, அடுத்து வந்து பிரம்மா அண்ட் சிவா இல்லையா? இந்த 3மே வந்து குணாவதாரங்கள். அடுத்து டு ஹூம், இவங்க 3 பேருமே எங்க இருந்து அவதரிச்சாங்க? கர்ப்போதக சாய் விஷ்ணுல இருந்து வரக்கூடியது. டு ஹூம் ஹாவ் ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் கான் ஷெல்டர், இது பாகவதத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கறத வந்து 3rd சாப்டர்ல 43 ஸ்லோகத்துல நாம பார்க்க போறோம். ஓகே, இதுக்கு ஆன்சர் நான் உங்களுக்கு இப்ப கொடுத்துருக்கேன் இந்த கிளாஸ்ல. ஆனா நான் இப்ப உங்களை ஆன்சர் கண்டிப்பா கேட்க போறது இல்லை. ஆனா என்னென்ன கேள்விகள் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சொன்னீங்க இல்ல டெஸ்ட், அதுக்கோசரம் நான் கேக்குறேன். கேள்வி என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம பதில் கேட்டேன். இல்ல நான் நீங்க கேட்டதுக்காக சொல்லல. இந்த ஆன்சர்ஸ் வந்து நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன் இந்த கொஸ்டின்ஸ்க்கு. ஆனா ஸ்கோப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து ஆன்சர்ஸ் கிடையாது. அந்தந்த இப்ப 2வது சாப்டர், 2வது சாப்டர்ல இருக்கு மாதாஜி. இந்த நம்பர் எல்லாம் இங்க கொடுத்திருக்கிற நம்பரை பார்த்தோம்னா அதுக்கு ஆன்சர் அங்க இருக்கு மாதாஜி. ஆமா, 2nd 3rd சாப்டர்ல தான் இருக்கு. இது கொடுத்திருக்காங்க மாதாஜி. क्वेश्चन ஆன்சர் என்ன ஸ்லோகம் மாதாஜி? நீங்க சொல்ல அப்படியே எழுதி வச்சதனால இந்த ஸ்லோகம் என்ன எத்தனாவது ஸ்லோகம் தெரியல, பார்க்கணும். இது எல்லாமே வந்து இது வந்து ஃபுல் சாப்டரே மாதாஜி. இதுல வந்து உங்களுக்கு லீலை அவதாரங்கள் எல்லாமே வரும். ஓகே, சரிங்களா? சோ லீலா அவதாரஸ் எல்லாமே வரும். ஓகே, இப்ப இன்னும் 3 இது படிச்சுக்கலாம். சோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் முடியறது. ஓகே, சோ நீங்க எப்ப அடுத்த வாரம் எக்ஸாம் எழுதலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதுக்கு அடுத்த வாரம் எழுதுங்க? எல்லாமே ஆல்ரெடி நிறைய ரிவிஷன் பண்ணிட்டீங்க நீங்க. அடுத்த வாரமே எழுதிடுறோம் மாதாஜி. ஓகே, ஃபைன், எழுதும், படிச்சுட்டு எழுதும். ஓகே, சோ கொஸ்டின் பேங்க்ஸ் இருக்கு. கொஸ்டின் பேங்க் இருக்கு ஆல்ரெடி. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். சிம்பிளா தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, அதனால வந்து 1 மணி நேரம் தான் நீங்க எழுதிக்கலாம். நீங்க அடுத்த வாரம் எழுதும் பொழுது என்ன பண்ணுங்க, 4 to 5 இல்லைன்னா 3:30க்கே வந்துருங்க. 3:30க்கு வந்து எழுத ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? மாதாஜி இப்ப சொன்னாங்கல்ல அடுத்த வாரம் எழுதலான்னு, அதுக்கு தான் நான் கேட்டேன். கொஸ்டின் என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம படிக்க முடியும், அதனால கேட்டேன். கொஸ்டின் ஆக்சுவலி எங்களுக்கு அந்த கொஸ்டின் பேங்க்ல இருந்து நான் உங்களுக்கு கண்டிப்பா கொஸ்டின் கேட்க மாட்டேன். அதையே நான் இப்ப சொல்றேன். அது உங்களுக்கு ஒரு பேஸ் தான். கொஸ்டின் எல்லாம் இப்படி இருக்கும்னு வேணா தெரிஞ்சுக்கலாமே ஒழிய, நீங்க புக் ஃபுல்லா நன்னா படிச்சிருந்தீங்கன்னாக்கா அதுல வந்து சிம்பிள் நான் செட் பண்ணல. அது கொஸ்டின் வந்து பிரான் சைத்தன்ய பிரபு தான் செட் பண்ணியிருக்காரு. அதே கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். நான் எதுவுமே மாத்தி எதுவும் எக்ஸ்ட்ராவா கொடுக்க போறது கிடையாது. ஓகே, சோ நீங்க அதே கொஸ்டின்ஸை எழுதணும். சின்ன 1 லைன் 2 லைன் ஆன்சர்ஸ் தான் எல்லாமே.
ஓகே. ஸோ அவ்வாறே நீங்க எழுதணும். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் டு ரிசீவ் டிரான்சென்டல் நாலேஜ், அதாவது இப்போ ஒரு குரு வந்து எடுத்துரைச்சுட்டு இருக்காருன்னா அதை கேட்கறதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து, அதாவது நமக்கு உந்துதல் இருக்கணும், நம்ம கேட்கக்கூடிய அந்த பாவனையில வந்து உண்மை இருக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் கேட்கக்கூடியவங்க, அதாவது ரைட் சோர்ஸ் அப்படின்னா கரெக்டான ஒரு நபரிடத்துல இருந்து அந்த மேன்மையான அந்த செய்திகளை வந்து தெய்வீகமான செய்திகளை நாம கேட்கணும். அதுக்கப்புறம் அப்ரோச்சிங் வித் ரெஸ்பெக்ட், நமக்கு டவுட் இருந்தா அவங்க கிட்ட வந்து மரியாதை கலந்த அந்த நிலை போய் அவங்க கிட்ட போயிட்டு அடக்கத்தோட கேட்கணும். சப்மிசிவ் அடக்கம். ஒவ்வொரு படியா நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இது வந்து கேட்பவர்களுடைய குவாலிஃபிகேஷன். இப்ப சொல்பவர்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மெட்டீரியல் மோட்டிவ் இருக்கக்கூடாது இல்லையா. இப்ப பாகவத சப்தாகம் சொல்றவங்க வந்து இன்னைக்கு சப்தாகம் பண்ணா எனக்கு இவ்வளவு காசு வந்துடணும், அந்த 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 மோட்டிவ் இருந்தா அங்க உண்மையிலேயே அது வந்து இறைவனுடைய செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம வியாபாரமா செய்யறோம். அந்த வியாபாரமா செய்யும் பொழுது வந்து அது எல்லாமே மனசுல தங்காது இல்லையா. அங்க அப்போ அனைத்துமே ஒரு மானிட்டரி பேஸ்டா போகும் பொழுது நம்ம அதுல வந்து ஈடுபாடு கொண்டு சொல்ல மாட்டோம். காசுக்காக நம்ம சொல்ல வேண்டியது. இப்ப நீங்க கோயிலுக்கே போனீங்கன்னா கூட நீங்க தட்டுல என்ன காசை போடுறீங்களோ அதுக்கேத்த மாதிரி ஒரு 2 மந்திரங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லுவார் பிரீஸ்ட் இல்லையா. அதே நீங்க எதுவுமே போடாம வாங்கலேன், அவர் வெறுமனே அந்த மங்களாரத்தி கூட நமக்கு காட்டுவாரான்றது கேரண்டி கிடையாது. இப்போ நார்மலான நீங்க கோயில், எந்த கோயிலுக்கு போனாலுமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்றைய காலகட்டத்துல இல்லையா. அதுவும் எஸ்பெஷலி நார்த் சைட் போனீங்கன்னா வந்து பணம்னு பிச்சிடுவாங்கண்ணா. ஃப்ரீ ஃப்ரம் வைசஸ், அதாவது பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கணும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்றால் மட்டும்தான் அவங்க வந்து அந்த வந்து பக்குவமான நிலையில இருந்து எடுத்துரைக்க முடியும். பாவங்களோட அவங்களால எடுத்துரைக்க முடியாது. அந்த சூழ்நிலையை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. கோஸ்வாமி அப்படின்னா புலன்களை கட்டுப்படுத்துதல் இல்லையா. அதாவது புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பாவத்தை கொண்டு இருக்கணும். இல்லைன்னா புலன் தகுந்த மாதிரி அவன் செயல்பட ஆரம்பித்தால் கோதாசன் ஆகி விடுகிறான். கோதாசன் கிடையாது, கோஸ்வாமியா இருக்கணும். ஸ்பாட்லெஸ் இன் கேரக்டர் அப்படின்னா தவறு இழைக்காத ஒரு நபராக இருக்கணும் அப்படின்னா. அந்த பிரபுபதர் சொல்லுவார் நிறைய இடங்கள்ல, ஃபாலோ வாட் யூ ப்ரீச். அது ரொம்ப முக்கியம். அதை நாம ஃபாலோ பண்ணாதான் நாம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள்ல வந்து உண்மையும் அதை வந்து அடுத்தவங்களும் ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவமும் வரும். நாம 100% ஃபாலோ பண்ண முடியலன்னாலும் எவ்வளவு முடியுதோ அவ்வளோன்னா ஃபாலோ பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எடுத்துரைக்கக்கூடிய கேரக்டர் வந்து அப்படி இருக்கணும். வெல் வர்ஸ்ட் இன் ஸ்கிரிப்சர்ஸ், வேத சாஸ்திரங்கள்ல விற்பனராக இருக்கணும். சப்மிசிவ் அண்ட் ஜென்டல், அவங்களும் அடக்கத்தோட தான் இருக்கணும். கேட்பவர்கள் மாத்திரம் அடக்கம் கிடையாது, சொல்பவர்களும் அடக்கத்தோட சொல்லணும். அதே மாதிரி ஜென்டில்னஸ், பெருந்தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த பக்குவம். இப்ப யாரோ ஒருத்தர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி வந்து எரிச்சலா இருக்கக்கூடிய கேள்வியா இருந்தாலும் அதுக்கு நாம எரிச்சல் படக்கூடாது இல்லையா. அங்கே வந்து அந்த பெருந்தன்மை, அவங்க அறியாம தான் கேட்கறாங்க, அவங்களுக்கு இன்னொரு வாட்டி எடுத்துரைப்போமே அப்படிங்கிற அந்த பாவத்தை நாம கொண்டு வரணும். ஸ்டிக் டு த பாத் ஆஃப் ப்ரெடெசஸர், முந்தைய ஆச்சாரியர்களுடைய பாதையை வந்து பரிபாலிக்கணும். ஹியரிங் as an act of compassion, கருணையால நம்ம இப்ப எல்லாருமே பிரபுபாதருடைய கருணையால தான் இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா. சோ அந்த ஒரு பாவம் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. knowing well that age of Kali has already begun. We are assembled here in the holy place to hear the great length of the transcendental message of Godhead and in this way become and perform sacrifice. ரெண்டுத்தையுமே செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஸோ வே டு கவுண்டராக்ட் த ஏஜ் ஆஃப் கலியுகத்துல இருக்கக்கூடிய இந்த சங்கடங்களை எல்லாம் நம்ம எப்படி நம்ம வந்து எதிர்கொள்ள முடியும்னா பக்தி சேவை கொண்டுதான். ஸோ கிரேட்டஸ்ட் சாக்ரிஃபைஸ், ஸோ செய்யக்கூடிய யக்னங்கள், ஆக்ட் ஆஃப் கம்பேஷன், கருணை உள்ளத்தோடு நடந்துக்கிறது. நீட் டு ப்ரிப்பேர் அவர் செல்ஃப், நம்மள நாம தயார்படுத்திக்கிறது. டிட்டர்மினேஷன் அவுட் ஆஃப் லவ் இல்லையா, அதாவது யுக்த வைராகியம் சொல்றோம் இல்லையா. அன்பு கொண்டு ஒருத்தருடைய முன்னேற்றம், வாழ்க்கையில அடுத்தவங்களும் நம்மள மாதிரி நற்கதியை அடையணும் அப்படிங்கிற அந்த பாவம் நம்முடைய செயல்கள்ல கண்டிப்பா இருக்கணும். ஓகே, சோ இப்ப இது சொல்றவங்களுக்கு மெயினா இருக்கணும். இது இந்த பாகவதம் எடுத்துரைக்கிறவங்க வந்து இதை கேட்பவர்கள் நன்னிலை பெறணும் அப்படிங்கிற அந்த மனசு கொண்டு எடுத்துரைக்கணும். அப்ப அது வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்னலாம் போய் சேரணுமோ அவங்க அதை உணரக்கூடிய பக்குவத்தை அவங்கவுங்க பெற்றிருக்கிறத வச்சு அதை வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கொஸ்டின் வந்து ஜெனரலா கேட்பீங்களா மாதாஜி? அந்த இதுல இருக்கிறது வராதா மாதாஜி? அதுல இருக்கிறது வராது. ஓகே மாதாஜி. ஆனா அத நீங்க
என்ன மாதிரி கொஸ்டின் இருக்குன்றத அந்த கொஸ்டின் படிச்சு நீங்க வந்து இந்த பிவில வந்து Okay. என்ன பண்ணுங்க, ஆன்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க எல்லாருமே இந்த வாரம். ஓகே, உட்காந்து ஒருத்தர் ஒரு கொஸ்டின் எடுத்துட்டா கூட நீங்க ஆன்சர் கொடுத்துடலாம் ஒரே நாள்ல உட்காந்து. ஓகே, சோ மோகன்தாஸ் பிரபுஜி, உங்ககிட்ட அந்த கொஸ்டின் பேங்க் இருக்குங்களா உங்ககிட்ட? கொஸ்டின் பேங்க் இருக்கு மாதாஜி. அது என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழுக்கு போட்டு விட்டுருங்க குரூப்ல, உங்களுடைய பிவி குரூப்ஸ்ல. ஓகே, சோ கொடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே அந்த பிவில வந்து உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணட்டும். எல்லாரும் வாசிங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து டிஸ்கஷன் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த வாரம் 3:30 மணிக்கு உங்களுக்கு எக்ஸாம். ஸோ மோகன்தாஸ் பிரபுஜி, நீங்க ராதிகா மாதாஜி கிட்ட கனெக்ட் பண்ணா கூட கொஸ்டின் கிடைச்சிரும். ஐ வில் டெக்ஸ்ட் ஹர் ஆக்சுவலி. ஓகே. அவங்க ஒரு வாட்டி எனக்கு கொடுத்தாங்க, ஆனா அதை நான் எங்க சேவிச்சேன்னு தெரியாது. ஆனா இந்த சாப்டர் என்கிட்ட இருக்கு கொஸ்டின் பேங்க். எனக்கு தெரிஞ்சு அவங்க கிட்ட வந்து எக்ஸல் ஷீட்லயே வச்சிருப்பாங்க. சரி. ஸோ அவங்க கிட்ட நீங்க அந்த எக்ஸல் ஷீட்டை வாங்கி நம்மளுடைய காப்பியை ஒரு இடத்துல போட்டு வச்சிருங்க. சரி. ஓகே, ஸோ அப்ப அந்தந்த இதுல வரும்பொழுது நீங்க ஒன்லி கொஸ்டின் மட்டும் நீங்க அந்த சாட்ல போடுங்க. தமிழ்லயும் போடுங்க, இங்கிலீஷ்லயும் போடுங்க. சரி. ஏன்னா சில பேருக்கு இங்கிலீஷ் ஒத்து வரும், சில பேருக்கு வந்து தமிழ் தான் வேணும்னு நினைப்பாங்க. ஆன்சர்ஸ் யூ கேன் ரைட் இன் எனி லாங்குவேஜ், இங்கிலீஷ் ஆர் தமிழ், அது உங்களுடைய விருப்பம். ஓகே, தட் திங் வி ஆர் கிவன் த ஆப்ஷன் வந்து உங்களுக்கே கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த வாரம் 3:30ல இருந்து 5 மணி வரைக்கும் எழுதுங்க. 5 மணிக்கே நான் கிளாஸ் எடுக்கிறேன் நான். ஓகே, ஸோ முடிஞ்ச பிறகு கிளாஸ் உண்டு. ஓகே மேம். ஓகே, ஃபைன். இல்ல உங்களுக்கு வேற டைம்ல எழுதணும்னாலும் நீங்களே டிஸ்கஷன் இல்ல பண்ணி அப்பவே எழுதி. எழுதிடுறோம், மத்த திங்கக்கிழமையே எழுதிடுறோம். ஃபைன், என்ஜாய். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதார், ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய்.